सुविचार्यतूर्णम् तन्देवतारसमनन्यलभ्यम् लक्ष्मीन्दुसुम्मम् शरणम् प्रपद्ये विश्वम् बिभ्रति वीर्यगण्डितमः दैत्ये समस्तात्मनि ज्योतिर्मण्डलभासित त्रिभुवने सर्वम् स्वतोदशरी अस्तु श्रीन्द्रसरौस्वभीतिभीतः स्वाज्ञानिलार्कानले श्रीमत्या श्रुतमृत्युभङ्गचतुरे धीर्णे सदा ब्रह्मणि शङ्कादशङ्कचक्रे करकमलयुते पुस्तकञ्चान्यहस्ते बिभ्रव्याख्यानमुद्रालसहितरकरो मण्डलस्तत्सुधाम्भ्यो आसीनपुण्डरीकेतुरगदर्शिरपूरुषो मे पुराणः श्रीमान् विज्ञानदायी मनसि विलसता दृग्यजुत्तामरूपः उद्युत्कोटिशिवाकरेन्दुशुभकम्पीताम्बरालङ्कृतम् नानाभूषणभूषितम् नवगण श्यामम् प्रसन्नाननम् लावण्याम्बुलिन्दरसलवणम् श्रीशङ्खचक्राञ्चितम् श्रीवैकुण्ठपुराधिपम् शुभतनुम् भूम्या पशुम् संशये संसाराद्वगताकतशमहर सर्वावगाह्य स्वयम् श्रीसंश्लेषकमुल्लसद्गणगणशीतस्तटाको महान् नेदिष्टेन महापतेन सुगमो येषाम् प्रसादादभूत् तीर्थम् तत्त्वशिवम् प्रकाशयतु नस्तेभ्यो गुरुभ्यो नमः यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्मव्यामोहदत्तैतराणि तडागलेने अस्मद्गुरोर्दगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणम् प्रपद्ये श्रीमान् वेङ्कटनाथार्यकवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्ताम् तदा श्रुती प्रपद्ये निरवद्यानाम् निषद्याम् गुणसम्पदाम् शरणम् भवदीतानाम् षडकोपमुनीश्वरम् श्रीरङ्गनाथषडकोपयतीन्द्रदृष्टम् लक्ष्मीन्द्रसुम्मचरचित्करुणैकपात्रम् श्रीरङ्गवीररिपुराट्कटकोपहृद्यम् वेदान्तदेशीयतीन्द्रमहम् प्रपद्ये श्रीमद्रङ्गषटादिसंयमिवराल्लब्धागमान्तद्वयम् श्रीमद्वीररघुद्वहाद्यषर्गित्पादारविन्दाश्रयम् श्रीमद्वेदवतम् च देशिकेते कारुण्यवीक्षास्पदम् सेवे रङ्गतुलीन साधनभजम् नारायणम् योगिनम् वेदान्तदेशिक यतीन्द्रकटाक्षलब्धत्रयम् प्रसादमनवद्यगुणम् बुदाग्रियम् यदि दुर्यकृपाभिषिक्तम् श्रीरङ्गनाथैशेखरमाश्रयामः विशुद्धविज्ञानगणस्वरूपम् विज्ञानविश्वाणदबद्धदीक्षम् दयानिधिम् देहभृताम् शरण्यम् देवमैत्रीमहम् प्रपद्ये प्राती सन्ध्याकाचिदन्तर्निषाया प्रज्ञादृष्टैरञ्जनशीलपूर्व भक्त्री वेदान् दातु मे वाजिवक्त्र वाजीषाज्या वासुदेवस्य मूर्तिः श्रीकृष्णदेशिकपदाम्बुजभृङ्गराजम् वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपार्थबोधम् वैयन्तदेशिकैतीन्द्रशटादिमूर्तिम् गोपालदेशिकधिकामणिवाश्रयामः श्रीरङ्गे सपदे समर्पितपरश्रुत्यन्तरामानुज श्रीयोगीन्द्रगुरूत्तमेन यमिनश्रुत्यन्तविद्यात्मनः प्राप्तश्रुत्यपदम् सयुग्मगृहयम् श्रीवास रामानुजात् श्रीश्रीवासमुनीन्द्रदेशिकमणिम् श्रेयो नदीम् संशये वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपात्तबोधम् तत्पादयुग्मगर्वीर्गभृङ्गराजम् वैयन्तयुग्मगदभूरिपरिश्रमम् त्वम् श्रीरङ्गलक्ष्मणमुनिम् शरणम् प्रपद्ये सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणप्राणशेखराः जयन्ति भुवनप्राणपदपङ्कजरेणवः सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणप्राणशेखराः जयन्ति भुवनप्राणपदपङ्कजरेणवः श्रीमान् रामराजेन्द्रगारुडिय सदाभिषेक महोत्सवम் சிதாபிஷேகம் இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. அதுக்கு முன்னாலே எல்லாத்துக்கும் பூர்வமாக எல்லாத்துக்கும் முன்னால இந்த வித்வத் உபன்யாச ரசத்தை அனுபவிக்கணும்னு அவருக்கும் திருவிழா பெருமாளுக்கும் சங்கல்பம். ஸ்ரீரங்கவாசியான சுவாமி இங்க வந்து இந்த முகோத்சவத்தை கொண்டாடும் பொழுது அதுக்கு ஸ்ரீரங்கனா அந்த பாதுகாசகசமேனா சந்த ஸ்ரீரங்க புத்திரீக கரணத்தான சேகரான இந்த பாதுகா சகசம் எப்படி பாதுகா சகசம் பிரசித்தமா இருந்தாலும் இது ஸ்ரீ ரங்கநாத பாதுகா சகசம் தான் சுவாமியால இதுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட திருநாமம். அதனால இந்த பாதுகா சகசத்தை வித்வான்களை கொண்டு உபன்யசிக்கிறதா எல்லாத்தையும் விட இதுக்கு ரொம்ப பொருத்தமானது அப்படின்னு அவர் சுவாமி மாப்பிள்ள சுவாமியும் திருவிழம் பற்றி கடைசியில் இந்த பாதுகா சகசத்தை அந்த பாதுகா சகசத்துல பிரசித்தமான பத்ததிகள் நாத பத்ததி பிரபாவ பத்ததி சஞ்சார பத்ததி
பிரதீனக பத்ததி பலபதி விசேஷமா சித்திர பத்ததினு பிரசித்தமான பத்ததிகள் அநேகம் இருக்கு. அதேமாதிரி எல்லாருக்கும் அங்கங்க உபன்யாசம் கேட்டவா எல்லாருக்கும் இந்த பத்ததிகள் உள்ள விஷயங்கள் தெரியும். சில பத்ததிகள் அப்பிரசித்தமா அதுலயே அனவரத பரிச்சயம் இருக்கவாளை தவிர மற்ற பேருக்கு அப்படி ஒரு பத்ததி இருக்க வைதாளிக பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கா பார்த்துதான் கேட்க முடியாது. ஏ அப்படி ஒரு அவ்வளவு பிரசித்தம் இல்லாததான பத்ததி. அதனால அதுல இருக்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். அதுல அப்பிரசித்தமான பத்ததிகளுக்குள்ள இந்த வைதாளிக பத்ததியினுடைய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த வைதாளிக பத்ததி மற்ற பத்ததிகள் எல்லாம் சுவாமி சம்போதனம் பண்ணும்பொழுது கேசவ பாதரட்சே, மதுசூதன பாதரட்சே, மாதவ பாதரட்சே, ரகுபுந்த ரகுபுரந்தர பாதரட்சேன்னு பலவிதமா ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கு ஒவ்வொன்னு இந்த வைதாளிக பத்ததி முழுவதுமே ஸ்ரீ ரங்கநாதன் விஷயம், ரங்கநாதனுடையதான பாதுகாங்கிற விஷயம். வேற எந்த பெருமானுடையதான பேரும் சில கிடையாது, இது முழுவதுமே ரங்கநாதன் விஷயம். இன்னொரு பெருமை என்னன்னு கேட்டா, இந்த வைதாளிக பத்ததிக்கு இந்த வைதாளிக பத்ததியில முதல் ஸ்லோகம் மட்டும்தான் சுவாமி தேசிகனுடைய வசனம், பாக்கி மேலுள்ள ஸ்லோகங்கள் எல்லாம் வேதாந்தங்கள் சொன்னத சுவாமி தேசிகன் இதுவரப்பா இது மாதிரி வேதாந்தங்கள் பெருமாளை தோற்றம் பண்ணிட்டு இது மாதிரி வேதாந்தங்கள்லாம் பெருமாளை பாதுகையை சீக்கரித்திடணும், பாதுகையை திருவடியில சாத்திடணும்னு இந்த மாதிரி வேதாந்தங்கள் பிரார்த்திச்சது அப்படின்னு வேதாந்தங்களுடையதான வார்த்தையை வச்சனத்தை சுவாமி அனுவாதம் பண்றாரு. தவிர முதல் ஸ்லோகம் ஒன்றுதான் சுவாமி சாதிக்கிற ஸ்லோகம், சுவாமியினுடைய சொந்த வச்சனம் முதல் ஒரு ஸ்லோகம் தான், அந்த ஸ்லோகம் தான் பிரஸ்தானம். அதுக்கு மேல உள்ளதான ஸ்லோகங்கள் எல்லாம் வேதாந்தங்களுடையதான வார்த்தை. வந்தி வைதாளிக பத்ததி, வைதாளிக பத்ததின்னு தான் பேர், வைதாளிக்காக வந்தி வைதாளிக்காக இல்லையா, வந்தினச்ச வைதாளிக்காச்ச துவந்தம் வந்தி வைதாளிக்காக. வந்தி அப்படின்னாக்க ஸ்துதி பாட்டக்கிறது, ஸ்துதி ஈதி வந்தி, வந்திங்கிற சப்தத்தினால இல்லையா ஸ்துதி ஈதி தோற்றம் பண்றவர்கள் ஸ்துதிகளை பாடம் பண்ணி ஸ்தோத்திர கானம் பண்ணக்கூடியவருக்கு வந்தின்னு பேர். வந்தினஹா அப்படின்னா ஸ்துதி பாட்டக்கர்கள், வைதாளிகா அப்படின்னா வைதாளிகானா காத காலத சுப்ரபாதம் பாடி திருப்பள்ளி எழுத்து எழுதிப்பவர்கள் இருக்காங்க அவர்களுக்கு வைதாளிகர்கள் பேர். இல்லையா காலம்ல நியதமா ராஜாக்களுக்கோ பிரபுக்களுக்கோ பெருமாளுக்கோ இல்லையா அவர்கள் எதுக்கு நியமிக்கப்பட்டிருக்கார்களோ அந்த விஷயத்துல அவர்கள் போய் சுப்பிரபாதம் பாடி திருப்பள்ளி எழுச்சி பாடி திருப்பள்ளியிலிருந்து எழுப்பி எழுதிப்பதற்கே அது அத செயலாக உடையவர்கள் வைதாளிக்கிறது. இந்த வைதாளிக பத்ததி அப்படிங்கறதானது வந்தி வைதாளிக்காக ஒரு சங்காத்த பிரமாணத்தினால வைதாளிக்கான்னு சொல்றது வந்திகளுக்கும் உபலட்சணம், வந்தி வைதாளிக பத்ததி. இதுல யார் வந்திகள், யார் வைதாளிக்கர்கள், அவர்கள் யாருக்கு சுப்பிரபாதம் பாடி எழுப்புகிறார்கள், யார சோத்திரம் பண்ணி பிரார்த்திக்கிறார்கள், எதுக்கு பிரார்த்திக்கிறார்கள், இங்கு சொல்லப்படுற வந்தி வைதாளிக்கர்கள் சுப்பிரபாதம் பாடுபவர்களும் ஸ்துதி பாடுபவர்களும் யார், அவர்கள் யார ஸ்துதி பாடுகிறார்கள், யார திருப்பள்ளி எழுப்புகிறார்கள், என்ன திருப்பள்ளி எழுவித்து ஸ்தோத்திரம் பண்ணி என்ன பிரார்த்திக்கிறார்கள், இதுதான் முதல் ஸ்லோகத்துல சுவாமி சாதிக்கிற பிரஸ்தாவம். அதுக்கப்புறம் இந்த பத்ததி பூரா உள்ள ஸ்லோகங்கள்லாம் அதை நமஸ்தே பாதுகே பும்சாம் சம்சாரம் நவசேதமே யதாரோகஸ்ய வேதாந்தாஹ வந்தி வைதாளிகா ஸ்வயம், நமஸ்தே பாதுகே பும்சாம் சம்சாரம் நவசேதமே யதாரோகஸ்ய வேதாந்தாஹ வந்தி வைதாளிகா ஸ்வயம், நமஸ்தே பாதுகே பும்சாம், நமஸ்தே பாதுகே பாதுகேங்கிறது பாதுகே சம்போதனம், ஹே பாதுகையே பாதுகேங்கிற சப்தமானது ஆவல முடிகிற ஆபந்தமான தாபந்தமான ஸ்ரீலிங்க சப்தங்களுக்கெல்லாம் ஏகாராந்தம் தான் சம்போதனம். சீதா ந சீதே, ராதா அப்படின்னா ராதே அப்படின்னா அந்த கடைசியில
ஆகாரமானது போய் ஏகாரம் ஏற்படுறதுதான் சம்போதனம். பாதுகாங்க சப்தத்துக்கு சம்போதனம் பாதுகே, வாரியில் பாதுகா தேவியே நமஹா இல்லையா, நமஸ்காரம் இல்லையா, அது நான் அரியன் சேவிக்கிறேன். நமஹா தே நமஹா, உன்னை நமஸ்கரிக்கிறேன், உனக்கு நமஸ்காரம் பாது. அது இந்த ஒரு ஸ்லோகம் தான் பாதுகையை சுவாமி சம்போதனம் பண்றது இந்த விஷயத்துல. இந்த பாதுவாசாசனம் பூரா இந்த பத்தியை எடுத்துட்டு இல்லையா, மத்த 31 பத்திகள்ல பார்த்தா சுவாமி பாதுகையை ஸ்தோத்திரம் பண்ணும்போது பாதுகையை படற்கையில தேர்ட் பர்சன்ல வச்சு இப்படிப்பட்ட பாதுகை அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுவார். பல ஸ்லோகங்கள்ல ரொம்ப அதிகமான ஸ்லோகங்கள்ல பாதுகையை முன்னிலைப்படுத்தி ஏ பாதுகை அப்படின்னு நீ இன்னப்படிப்பட்டவள் ஸ்தோத்திரம் பண்ணுவார். ஒன்னு பாதுகையை சம்போதனம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய ஸ்லோகங்கள், அல்லது பாதுகையே படற்கையில வைத்து இல்லையா பதம் புருஷன்ல வைத்து இப்படிப்பட்ட பாதுகைக்கு இல்லையா நமஸ்காரம் ஸ்தோத்திரம் பண்றது. இங்க இந்த ஒரு பத்தியில தான் பெருமாளை சம்போதனம் பண்றது. 9 பாசுரத்துல ஹே ரங்கநாதா ரங்கநாதா ரங்கநாதான் தான் சம்போதனம். அதுக்கு முன்னால ஏன்னா ரங்கநாதனை சுவாமி பாதுகை தான் சம்போதனம் பண்ணுவார், ரங்கநாதன் சம்போதனம் பண்ண மாட்டார். ஆனா வேதாந்தங்கள் ரங்கநாதனை சம்போதனம் பண்றது, அதனால சுவாமி அதை அப்படியே சாட்சிட்டார். பாதுகே தே நமஹா, பாதுகா தேவியே உன்னை வணங்குகிறேன், உன்னை சேவிக்கிறேன், உனக்கு நமஸ்காரம் ஆகுது. எதற்கு நமஸ்காரம் அந்த பாதுகைக்கு அப்படின்னு கேட்டா பாதுகே சம்சாரார்ணவ சேதவே தே நமஹா, புங்காம் சம்சாரார்ணவ சேதவே. இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய சேத்தன வர்க்கங்கள் அனாதிகாலமாக கர்மாவினால அனாதிகாரம் காலமாக அவித்தியினாலே இல்லையா இப்படி பிறவிக்கு மேல் மாறி மாறி பல பிறப்பும் பறந்து இந்த சம்சாரம் துக்கப்படக்கூடியதானே இந்த சம்சாரிகளுடையதான துக்கங்கள் அனைத்தையும் இல்லையா போக்கி இந்த சம்சார அர்ணமும் சொல்லக்கூடிய சம்சார சமுத்திரம் இருக்கே இந்த சம்சார சமுத்திரத்துக்கு சேதுவாக இருக்கிறது. சேதுங்கிற சப்தத்தினுடைய சுவாரஸ்யம் இல்லையா, நாம பிராபியமும் பிராபகமும் ஒன்றேன்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு அடைவிக்கிற வஸ்து வேற அடையப்படுகிற வஸ்து வேற இல்லை. பகவானுடைய திருவடிகள் தான் நமக்கு பிராபியம், அந்த பகவானுடைய திருவடிகள் தான் நமக்கு பிராபகம். பிராபகம்னா உபாயமாக இருந்து அடைவிக்கிறது, பிராபியம் அப்படின்னு சொன்னாக்க அடையப்படுவது. இந்த நாம பிராபியம் பிராபகம்னு நம்ம சித்தாந்தத்தில் நம்ம சம்பிரதாயத்தில் ஆழ்வாசு தொடக்கமா எல்லாரும் அனுசந்திக்கிறமே இந்த பிராபிய பிராபக ஐக்கியம் இந்த பாவத்தை சுட்டி சொல்லாத எதையும் வேதத்தில் சொல்லப்படாத எதையும் ஆழ்வார்கள் ஒரு அக்ஷரம் கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால இது சுட்டியில எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாக்க சுட்டியில சேத்து சப்தத்தினால பிராபிய பிராபக ஐக்கியம் சொல்லப்படுறது அப்படின்னு பராதிகரணம்னு ஒரு அதிகரண சீபாஷ்யத்துல அந்த பராதிகரணத்துல பாஷ்யக்காரருடைய நிரூபணம் சேது சுதீர்ந்து உள்ள சேது சப்தமானது பிராப்திய பிராபக ஐக்கியத்தை சொல்கிறது. யஸ்மின் யோகு புதுலீச்ச அந்தரீட்சந்த ஓதம் சமன் மனசக பிராணைத்த சர்வைகி தமைவேக ஆத்மானம் ஜானத அந்யா வாத்தோ விமுஞ்சத அமிர்த சேஷ சேது. இது முண்டகோபனிஷத் வாக்கியம். யஸ்மின் யோகு புதுலீச்ச அந்தரீட்சந்த ஓதம் மனஹா சக பிராணைத்த சர்வைகி, எந்த ஒரு பதார்த்தத்தை ஆதாரமாக கொண்டு அது பிருதிவி அந்தரிக்ஷம் ஜிலோகம் இல்லையா மனசு முதலான இந்திரியங்கள் இவைகள் எல்லாம் இல்லையா எதிர பிரதிஷ்டிதமாக ஏதா ஆதாரமாக கொண்டு எதிர நிலை பெற்று விளங்குகிறதோ அந்த சர்வ ஆதாரமான பதார்த்தம் ஆதாரபூதமாக இருக்கிற இத்தனையும் தன்னுடைய சங்கல்பத்தாலையும் சொரூபத்தாலையும் தரித்துக் கொண்டு தாங்கிக் கொண்டிருக்கிற அந்த பரமாத்மா ஒருவரையே தியானம் பண்ணும்போது தமேவ ஏகம் ஆத்மானம் தியாயத அந்யா வாச்சோ விமுஞ்சத மற்றவர்களை பற்றின பேச்சை விடுங்கோ இல்லையா, அதை பத்தி இதை பத்தி கொஞ்ச நேரம் பெருமாளை பத்தி கொஞ்ச நேரம் அதை பத்தி
பேசுறது இதர வகை அன்யா வாசோ விமுஞ்சத, இதர வகைங்களை பத்தி வார்த்தை. அன்யா வாசோ விமுஞ்சத அப்படின்னு சொன்னதால் தாத்பரியம் அந்நிய விஷயமான சிந்தனத்தையும் அந்நிய விஷயமான காரியத்தையும் கூட விடும்போது தாத்பரியம். அன்யா வாசோ விமுஞ்சத ஏன் அப்படின்னு கேட்டா அமிர்தசிய ஏசத்தேது. அமிர்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சம்சார நிவர்த்தி ரூபமாக நிரதிசய ஆனந்த ரூபமான பகவத் பிராப்தி இருக்கே அதான் அமிர்தம். அந்த அமிர்தத்தை ஏச சேர்த்து இல்லையா, அந்த பகவானுடைய பிராப்தி தான் அமிர்தம். அந்த பிராப்தியை அடைவதற்கு சேதுவாக சேதுன்னு அடைவிப்பதுன்னு கூலாந்தர பிராபகம் சேது. கூலாந்தர பிராபகம் சேதுனாக கூலம்னா இல்லையா கரை, இக்கரையிலிருந்து அக்கறையை அடைவிப்பது எதுவோ அதுதான் சேது. சரி, இது எதற்கு சேதுவாக இருக்கிறது அப்படின்னு கேட்டாக்க அமிர்தசேது இவன் அடைவிப்பவனாக இருந்து அங்க போய் கடைசியில் அடையப்படுபவன் இவனாக இருக்கு. பிராப்தியமும் பிராபகமும் ஒண்ணுதான். அவனே தான் அடைவிப்பவனாக பிராபகமாக அடைவிப்பவனாக இருக்கான். இல்லையா, கடைசியில பார்த்தா அடையப்படுபவனாகவும் அடையப்பட்டவனாகவும் அவனே அவை இருக்கு. இது எப்படி சுவாமி பிராப்தியமும் பிராபகமும் ஒன்றாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டா ஐசியில் ரொம்ப அழகா சிம்பிளா ஒரு லௌகிகமா கதை சொல்லுவோம். ஏன் சுவாமி, ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு இன்டர்வியூ இருக்கு, ரொம்ப முக்கியமான இன்டர்வியூ, ஃபைனல் இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூக்கு போனா ஏற்கனவே ஷார்ட் லிஸ்ட் ஆகி இல்லையா ஃபைனலுக்கு வந்திருக்கான். இந்த இன்டர்வியூக்கு போனா வேலை நிச்சயமா கிடைக்கும் இல்லையா. அன்னைக்கு பார்த்து என்னன்னா இல்லையா, எல்லா ஸ்ட்ரைக் பஸ் ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு இல்லையா ஆட்டோ ஓடல ஒண்ணுமே இல்லை. அவே இல்லையா நடுப்பேர்ல சம்பிச்சு நிற்கிறான். இன்னும் இன்டர்வியூக்கு போறதுக்கு இல்லையா சமயம் ரொம்ப நெருங்கி கொடுத்து இல்லையா உடனே போய் சேர்ந்த அளவு இனிமே போய் டிரான்ஸ்போர்ட்லாம் வேணும் சமயம் இல்லை இல்லையா, முடிஞ்சா பார்த்து இல்லைன்னா இல்லை நீ சொல்றது. சேர்ந்த போது வேகமா ஒரு கார் வந்து பக்கத்தில் இருந்தது இல்லையா. என்ன பாவம் கேட்டா, இது மாதிரி எனக்கு இன்டர்வியூ இந்த கம்பெனியில, அந்த இன்டர்வியூக்கு போனா வேலை கிடைக்கும், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் அப்படின்னு சொன்னான். சரி ஏறிக்கோ காரில் ஏறிக்கோன்னு சொன்னான் இல்லையா. ஏறி நேரம் ஐஸ் போனேன். ஐஸ் போய் என்ன கம்பெனி வரும், அந்த கம்பெனி வாசல்ல இறக்கி விட்டேன், இறக்கி விட்டு போயிட்டேன் இல்லையா. இவன் கை போனா எல்லாருக்கும் இன்டர்வியூக்கு வெயிட் பண்ணான். கடைசியில் இன்டர்வியூக்கு இவனை கூப்பிட்டான். இந்த இன்டர்வியூக்கு போய் அந்த இன்டர்வியூ ரூம்ல போய் பார்த்தா இன்டர்வியூ பண்றதுக்கு இவதான் வந்திருக்கேன். யார் இவர காரில் ஐஸ் போனாரோ இல்லையா அவர் தான் அங்க இன்டர்வியூ பண்றதுக்கு அபிஷியலா இல்லையா, அவர் தான் டிசைட் பண்ண வேண்டிய அத்தாரிட்டியா அங்க உட்கார்ந்துருக்க இல்லையா. இப்போ இவனுக்கு யாரு பிராபகமானாரோ அவரை இவன் போய் அடைய வேண்டியதும் அவரை தான் இல்லையா. அதை அடையத்துக்கு கிடைச்சி உபகாரம் பண்ணி குண்டு அடைவித்தவர் இவன் தான். சாதாரண நம்ம லௌகிகமான இதுலயே பார்க்கிறோம் இல்லையா, அடைவிக்கிறவனும் அடையப்படுகிறவனும் ஒன்னா இருக்கே இல்லையா. இப்படி இருக்கும்பொழுது ஒரு சர்வஜனான ஒரு சர்வசக்தனான ஒரு சத்திய சங்கல்பனான இல்லையா ஒரு பகவானுக்கு அவனே பிராப்தியமாகவும் அவனே பிராப்தமாக இருப்பதில் என்ன அவனுக்கு பத்தி இருக்கு. அதனால இந்த சேத்து சப்தம் இருக்கு இல்லையா, அமிர்த சேத சேத்துங்கிற சுட்டி வாக்கியமானது இல்லையா, பரமத சேதுமான சம்பந்த பேத உபதேசங்கிற சூத்திரத்துல இல்லையா, இந்த பரமாத்மா தன்னை காட்டு பெரியவன் இல்லாத இவன் தான் சர்வஸ்மாத் பரம். இவன் சர்வஸ்மாத் பரனாகிக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாக்க இல்லையா, இவன் பிராப்தியனாகவும் அமிர்த சேஷ சேத்துவும் சாட்சம். இதுதான் நம்முடைய சித்தாந்தத்தில் நம்முடைய ஆழ்வார்கள் இல்லையா இதைத்தான் நமக்கு ஸ்தாபித்து கொடுத்தா இல்லையா தன்னை அடைவதற்கு தானே உபாயமாக இருக்கிறது. இப்போ கடைசியில் இந்த எம்பெருமானுடைய திருவடிகளை பிராப்தியம் பிராபகமாக நிஷ்கரிச்சது. எம்பெருமானுடைய திருவடிகள் பிராப்தியம் பிராபகம்னு சொன்னாங்க, அந்த திருவடிகளை வழிநடத்துகிற பாதுகையில தான் போய் அந்த பிராப்தியத்தோ இல்லையா முதல்ல பிராப்தியத்தோ பிராபகத்தும் பெருமாள்கிட்ட போய் சேர்ந்தது. பெருமாள் எதை கொண்டு பிராப்திய பிராபகமாக ஆறான்னு சொன்னாங்க, அது அவன் திருவடிகளில் பரிகவசிச்சு. இந்த திருவடிகள் எதனால நயனம் பண்ணப்பட்டு பிராப்திய பிராபகமாகிறது கருதுல இது போய் பாதுகையில போய் பரிகவசி கடைசியில பிராப்தியத்துவ பிராபகத்துவங்கள் எங்க பரிகவசிக்கிறதுன்னு கேட்டா பெருமாளுடையதான பாதுகைகள்ல போய் பரிகவசிக்கிறது. தேவாக தேவகணாக ருத்ரம் ஆச்சிட்டாக தேவகணங்கள்லாம் போய் தங்களுக்கு ஏதாவது சொன்னா உடனே போய் ருத்ரனுக்கு சொல்லுவார், அவர்களுக்கு ஆசை இம்மிடியட் பாசம். உடனே ருத்ரன் இந்த தேவகணங்கள் ஐசின்னு போய் பிரம்மாவின் இடத்துல போய் சதுர்முகன் இடத்துல போய் அப்பார்.
சதும்பு பாகோ அப்படின்னு எல்லாரும் ஆகிஷன் போய் நேரா திருப்பார்கடல போய் பெருமாள் பெருமாள் என்ன பண்ணுவா இவர்கள்லாம் உத்தர உத்தர ஆதரிச்சு பெருமாள் உடனே திரும்ப உங்க காலத்தை பார்க்கலாம் கிளம்பி பெருமாள் பாதுகையை தரிசிப்பார் பெருமாள் பாதுகையை ஆசிரியப்பார் அந்த பாதுகையும் யாரையும் ஆசிரியச்சதில்லை அப்படின்னு பிரஸ்தாவ பத்தியில சுவாமி தானே சாச்சிருக்கேன் அதனால கடைசியில பிராப்திய பிராபகத்துவம் இல்லையா பெருமாளிடத்துல வந்து அங்க பரிகவசிக்காம பெருமாள் திருவடிகள்ல வந்து ஏன்னா ஸ்ரீமன் நாராயண சரணம்னு சொல்லி அந்த திருவடிகளும் எதால நயனம் பண்ணப்பட்டு எதால இல்லையா பிரவர்த்திக்கப்படுகிறதோ அந்த கடைசியில அந்த பாதுகையில வந்து பாதுகாப்பும் அதனாலதான் பாதுகைய பார்த்து பாதுகே சம்சார பூங்காம் சம்சார பூங்காம்ல புருஷர்கள் புருஷர்கள்னா இந்த பிராரப்த சரீரத்தோட இருக்கிற பத்த ஜீவர்களுக்கு சம்சார அர்ணவ சேதவே இந்த சம்சார அர்ணவத்தை தாண்டிவிக்கக்கூடிய பிராப்தியமும் பிராபகமுமாக இருக்கக்கூடிய தே உனக்கு நம யதாரோகத்ய வேதாந்தாக வந்தி வைதாலிக்காக ஸ்வயம் யதாரோகத்ய பகவான் எதுல ஏறி அருள வேணும் என்று பகவான் எதை திருவடியில தரித்தருள வேணும் என்று பெருமாள் எதை திருவடியில சாத்தி அருள வேணும் என்று அதன் பொருட்டு ஆரோகத்திய வேதாந்தாக ஸ்வயம் வந்தி வைதாலிக்காக பவந்தி வேதாந்தாக நினைத்தோம் உபனிஷத்து தத்துவகித புருஷார்த்தங்களை பரிபூர்ணமாக விளக்கி சொல்லக்கூடிய சர்வ விதத்திலையும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அந்த வேதாந்தங்கள் உபனிஷத்துகள் யதாரோகத்திய எந்த பாதுகையிலே பெருமாள் திருவடியை சாத்தியர் உள்ள வேணும் என்று வந்தி வைத்தாலிக்காக வேதாந்தாக ஸ்வயம் இதுக்கு வந்திகளாகவும் வைத்தாலிக்கர்களாகவும் பெருமாளை உறங்கிற பெருமாளை திருப்பள்ளி எழுதிட்டு ஏன்னா ராத்திரில பெருமாள் பாதுகையை சாத்தியம் இருக்க மாட்டேன் இல்லையா பாதுகை அது இல்லையா கைட்டி பக்கத்துல வச்சிருந்து சைனிச்சிருந்த பெருமாள் எழுந்திருந்த உடனே பெருமாள் பாதுகை அதனால முதல்ல பெருமாள் என்ன பண்ணும் துயிலிருப்போம் இல்லையா ராத்திரியில பெருமாளுடைய திருவடிகளை பெரிய பிராட்டியார் பிடிச்சு வச்சிருந்தோம் பெரிய பெரிய பிராட்டியார் திருவடிகள்ல இருந்து பெருமாளுடைய திருவடிகளை அவள் திருக்கைகள்ல இருந்து ரிலீஸ் பண்ணி அப்ப பாதுகை சார்ஜ் எடுத்துக்கணும் இல்லையா அதான் வாரக்கிரமம் வாரக்கிரமம்னாக்க அதுதான் ருட்டீன் உத்தரகுமாரி முறை இல்லையா இந்த ஷிஃப்ட் இப்போ முடிஞ்சவனும் அடுத்த ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இதெல்லாம் எப்போ இதெல்லாம் பிரபாத காலத்தில் நடக்கிறது அதனால பெருமாள் சுப்பிரபாதம் பண்ணி முதல்ல பெருமாளை திருப்பள்ளி எழுவிக்கும் பெருமாள் திருப்பள்ளி எழுந்த உடனே அவனை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பண்ணி இந்த ஸ்தோத்திரத்தை ஸ்தோத்திரம் எதற்காக அப்படின்னு கேட்டா பாதுகைகளை திருவடிகள்ல சாத்தியோட வேணும்னு இருப்பாங்க பெருமாள் திருவடிகள்ல திருவடிகள்ல பாதுகை ஏறினாத்தான் லோகத்துக்கு க்ஷேமம் அப்பதான் பெருமாள் திருவடிகளுக்கு பிராப்தியத்துவம் பிராப்தத்துவம் எல்லாம் ஏற்படுது ஆயினால பெருமாள் திருவடிகளை திருவடிகள்ல பாதுகையை சேர்த்துக் கொள்ள வேணும்னு பிரார்த்திக்கிறோம் யதாரோகஸ்ய எந்த திருவடி நிலைகள்ல பெருமாள் ஏறி அருள வேணும் என்று பெருமாள் தன் திருவடிகள்ல பாதுகையை தரித்துக் கொள்ள வேணும் என்று வந்தி வேதாந்தாக ஸ்வயம் வந்தி வைத்தாலிக்காக வந்தி உபநிஷத்துகள் எல்லாம் அது ஆழ்விட்டு செய்யாமல் ஒரு காலத்தை தானே செய்யறது அதுல ஆதராதி செய்யும் இல்ல கொஞ்சம் அனாதர வசுவா இருந்தா யாரையான விட்டு செய்ய பிராமணர்கள் எவ்வளவு செல்வ செருப்பு இருந்தாலும் சந்தியாவந்தனத்துக்கு ஆழ்விட மாட்டார்கள் என்று ஏன்னா அது தனக்கு கர்த்தவியமாக பெருமா அந்த வேதாந்தங்கள் ஸ்வயம் தாங்களே வேறொருவர் இடையிட்டுக் கொள்ளாமல் தாங்களே வந்தி வைத்தாலிக்காக இது முதல் யார் வந்தி வைத்தாலிக்கர்கள் வேதாந்தங்கள் இவர்கள் திருப்பள்ளி யார திருப்பள்ளி எழுத்து யார ஸ்தோத்திரம் பண்றது ரங்கநாதனை எதற்காக பாதுகைகளை திருவடியில் தரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏதாரோகத்திய வேதாந்தாக வந்தி வைத்தாலிக்காக ஸ்வயம் பவந்தின்னு ஒரு கிரியாபதம் அத்தியாகரம் ஆயிடுச்சு சரி இந்த வேதாந்தங்கள் என்ன சொல்லி பெருமாளை திருப்பள்ளி எழுச்சி பண்ணி என்ன சொல்லி பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணி பாதுகைகளை தரிக்க பிரார்த்திக்கிறது அப்படின்னு கேட்டா அதுக்கு தான் மேல உள்ள எடுத்த ஸ்லோகம் உச்சித முப்பதரிஷன் ரங்கநாத பிரபாதே
விதிசிவ தனகாத்யானே பாக்கிய கட்சியா நிருந்தானே கரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாகம் பதம விஹித பாகம் பாதுகா மாத்ரியேதா உச்சிதம் உபஜரிஷன் ரங்கநாத பிரபாதே விதிசிவ தனகாத்யானே பாக்கிய கட்சியா நிருந்தானே சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாகம் பதம விஹித பாகம் பாதுகா மாத்ரியேதா பிரம்மா அவனுக்கு அடுத்தபடியா ருத்ரன் கனகாதி மகர்ஷிகள் இவர்கள் எல்லாம் வந்து பெருமாள் வேலை பிராம முகூர்த்தம் அத்தனை பேரும் வந்து கூடி விட்டார்கள். இது பூரா இது இதெல்லாம் அச்சேல ரங்கநாதன் விஷயம். அதுதான் இந்த இந்த பத்தத்தின் இன்னொரு விசேஷம். ஒவ்வொரு விசேஷமும் கெல்ல கெல்ல வருது. இரவியர் மணிமண்டும் தேருடு இவரும் சொன்ன மாதிரி அந்த தேவகணங்கள் என்ன, அவர்களுக்கெல்லாம் பிரதமா பிரம்ம ருத்ரர்கள் என்ன, சனகாதிகள் என்ன, எல்லோரும் வந்து உச்சிதம் உபசதிஷ்யம் உச்சிதமான உபச்சாரங்களை பெருமாளுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை பண்ணுவதற்காக இந்த உச்சிதம் உபசதிஷ்யன் உச்சித சப்தம் ரொம்ப அற்புதமான சப்தம் இல்லையா. இந்த பிரம்ம ருத்ரர்கள் சனகாதிகள் இருக்கார்கள். இவர்கள் எல்லாம் இல்லையா இன்ன நாளுக்கு இன்னென்ன கைங்கரியம் வந்து உச்சிதம் அப்படின்னு அவரவர்கள் தங்கள் தங்கு உச்சிதம். ஏன்னா இந்த ஔச்சித்யம் என்னன்னு கேட்டா தகுதி இல்லாதவன் தன் தகுதிக்கு மேலே செய்யக்கூடாது, தகுதி உள்ளவன் தன்னுடைய தகுதிக்கு குறைவாகவும் பண்ணக்கூடாது. அதனால பிரம்மரூப சனகாதிகளுக்கு அவரவர்களுக்கு தகுதி உள்ளதான அவரவர்களுடைய சொரூப சுபாவங்களுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை பண்ணும் பொருட்டு உபசிதம் உச்சிதம் உபசரிஷன் உச்சிதமான உபச்சாரங்களை பண்ண போகிறவர்களாக அந்த திதிசிக சனகாத்தியான் அப்படி வந்திருக்க அவர்கள் எல்லாம் பாக்கிய கட்சியா நிருத்தான். பாக்கிய கட்சியா நிருத்தான்னா கிரகத்தினுடையதான வெளிப்புறத்திலேயே இல்லையா முதல் காம்பவுண்டுக்குள்ள நுழைய விட்டுருக்கா இன்னும் ஆத்துக்குள்ள மெயின் கேட்டு தோன்றதில்ல. அதான் பாக்கிய கட்சியா. ஏ வாசற்கடை பற்றி பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி அப்படின்னு அந்த பிராட்டியினுடைய திருமாளிகை வாசல்ல போய் இவர்கள்லாம் தோழிகள்லாம் நின்னது போல இப்ப பிரம்மருத்ர சனகாதிகள் எல்லாம் தங்களுக்கு உச்சிதமான தங்களுக்கு சொரூபத்துக்கு அனுகுணமான கைகரித்த உபச்சாரத்தை பெருமாளுக்கு பண்ண போகிறவர்களாய் வந்திருக்கிறவர்கள் எல்லாம் பாக்கிய கட்சியா பாக்கியன வெளி கட்சியா அப்படின்னாக்க புறத்தில் இருக்கக்கூடிய இடம் இருக்க தற்ற நிருத்தாக நடந்தோம் கதவை சாத்தி அவர்களை வெளியிலேயே நிறுத்திருக்கிறார். இன்னும் அந்தரங்க கைங்கரியங்கள் இவர்கள் பண்ண கைங்கரியங்கள் முடிந்து இன்னும் எவ்வளவோ காலம் கழித்து அவர்களுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியம். அதனால இப்ப அவர்கள் பாக்கிய கட்சியா நிருத்தான். இப்படி விதிகள் சனகாத்யானு பாக்கிய கட்சியா நிருத்தியானு இவர்களை உச்சித உபசரிஷன்னு இப்படி வந்து சேர்ந்த அவர்களை பிரபாத காலத்துல அவர்களை வெளியில நிறுத்தி ஹே ரங்கநாத சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாஜா பிரதம விஹித பாகா இது பூரா பாதுகைக்கு விசேஷம். சரண கமல சேவா எம்பெருமானுடையதான சரண கமலங்கள் திருவடி தாமரைகள் அந்த சரண கமல சேவா அந்த திருவடி தாமரைகளை எப்பவும் பற்றி இருந்து அதற்கு உச்சிதமான கைங்கரியங்களை எப்பொழுது செய்வதாக இல்லையா. அதாவது திருவடிகளுக்கு சர்வவிதமான கைங்கரியம் பண்ணுவதற்கு ஔசித்தியம் உடையது இந்த பாதுகை சரண கமல சேவா. இன்னும் சில உண்டு அனந்தகருட விஸ்வேஸ்வரனாதிகள் அவர்களும் இந்த சௌக்கிய சாம்ராஜ்ய வாக்குகள் ரங்கநாதனுடைய சரண கமல சேவையாகிற சௌக்கியம் சௌக்கியம் சுகமேவ சௌக்கியம் சுவார்த்தே சஞ்சி சுகம் வேற சௌக்கியம் வேற இல்லை சௌக்கியமா இருக்கிறது சுகமா இருக்கிறது என்ன அர்த்தம். சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாஜம் எம்பெருமானுடையதான திருவடிகளுக்கு திருவடி தாமரைகளுக்கு அனவரத கைக்கரியம் பண்ணுவது என்கிற சுக சாம்ராஜ்யம் ஆதிராஜ்யம் கதகமிதம் உதாரணம் சம்யக் அபியஸ்யமானே மிருகரி மிதுருஷ்ய வெக்தம் ஆலோகயந்தி அனிதர சரணானாம் ஆதிராஜ்ய விஷித்தே மணிவர் இவசௌரேகே நித்திய ஹிருத்யோபி ஜீவா
கருக மதிரவென்று அமைந்தன்னு கிங்கர ஆதிராஜ்யம். அந்த ஆதிராஜ்யம் அந்த சாம்ராஜ்யம் இருக்கு, அதுதான் ரங்கநாதனுடையதான திருவடி தாவரைகளுக்கு நித்தியமாக அந்தரங்கமான சர்வ கைங்கரியங்களையும் பண்ணக்கூடியதான சுக சாம்ராஜ்யத்துக்கு திட்டு பிறந்தவர்களாக இருக்கக்கூடிய மட்டுமுள்ள நித்திய சூரியன் அவர்களுக்குள்ளே பிரதம விஹித பாகம். இத்தனை பேரும் அப்படிப்பட்ட கைங்கரியத்துக்கு உரியவர்களாக இருந்தாலும் கூட அதுல பிரதம விஹித பாகம், அதுல முதன்மையான பாகத்துக்குரியவர் யார் அப்படின்னு கேட்டா அந்த பாதுகா, அந்த பாதுகா ஆத்ரியேதாக. அந்த பாதுகையை திருவடியில சாத்தியரோட வேணும். ஆத்ரியேதாக மிகுந்த ஆதரத்தோட மிகுந்த கௌரவ புத்தியோட, இது ஏதோ நம்முடைய பதரட்சணி, இது நம்முடைய சரணத்ராயினிங்கிறதான இல்லாமல் தன்னுடைய சர்வாம்சமும் பொருந்தினதாக அந்த பாதுகையை அத்தியந்த ஆதரத்தோடு அத்தியந்த கௌரவ புத்தியோடு திருவுள்ளம் பற்றி அந்த திருவடிகள்ல பாதுகையை சாத்தியருள வேணும். இது வந்தி வைதாதிக்கர்களான வேதாந்தங்களுடையதான முதல் பிரார்த்தனை. உச்சிதம் உபதேஷன் ரங்கநாத பிரபாதே விதிசனக விதிசிவசனகாத்யானே பாக்ய கட்சியா நிருத்ரானே சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாகம் பதம விஹித பாகம் பாதுகாம் அத்ரியேதாக. இவர்கள்லாம் பாக்கிய கட்சியா நிருத்தர்கள். நெற்றியில் நின்றாலும் நேர்மையாலும் நிறைமலர் பாதங்கள் சூடி ஒற்றை பிரையணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் இல்லையா. அதாவது ராஜாக்கள் அந்த புறத்துல ஒரு கட்டிலிருந்து இன்னொரு கட்டுக்கு போகும்போது நடுவில் உள்ள பிரதேசத்துல இந்த சாமந்தர்களும் மந்திரி பிரதானிகளும் வந்து தங்கள் காரியத்தை விஜயாபனம் பண்ணி அனுமதி பெற்று போவது. அந்த புறத்துக்குள்ள நுழைய முடியாது, நுழைய மாட்டார்கள். ஏன் முதல் 9 திருவாய் மொழியில நெற்றியும் நின்றாலும் திருவாய் மொழியில இப்ப அந்த பாசுரத்தை சாத்திருக்கேன். ஒற்றை திரையணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் இப்படிப்பட்ட தேவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவார்கள், ஜெகத்தினுடைய நிர்வாக விஷயத்துல எம்பெருமானுடையதான நியமனத்தை அனுமதியை பெற்றுக் கொண்டு போவதற்கு வருவார்கள். அவர்கள் எங்க காத்திருப்பார்கள் அப்படின்னு கேட்டா அந்த பெருமாள் ஆழ்வாருடைய திருக்கண்கள் வெளிப்பட்டு எம்பெருமானுடைய நெற்றியை போய் அடைந்திருப்பார். அதுக்கு நடுப்புற இடைப்பட்ட காலத்துல அந்த அவர்கள்லாம் வந்து தங்களுடையதான நிர்வாகத்துக்குரியதான நியமன அனுமதிகளை பெற்றுப் போவார். அதுக்கு திட்டாந்த என்ன சாச்சா, ராஜாக்கள் அந்த புறத்திலிருந்து ஒரு கட்டிலிருந்து இன்னொரு கட்டுக்கு போகும்போது நடுவில் இந்த சாமந்தர்கள்லாம் வந்து மந்திரி பிரதானிகள்லாம் வந்து எப்படி தங்கள் தங்கள் காரியத்துக்கு நியமனத்தை பெற்று போகிறதோ அது மாதிரி. அதனால இவர்கள் அந்தரங்கமான இடத்துல பிரவேச யோகியர்கள் இல்லை. அதான் ஆழ்வாரோட திருமேனி தான் பெருமாளுக்கு அந்த புறம். அந்த அந்த புறத்தில் நுழைவதற்கு முன்னே அதுக்கப்புறம் அந்நியபரனாக கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் பவரவட்டானி எழுதி சேன விளையாட்டு கொடுத்துருவது எல்லாரையும் பார்த்துக்கணும். அப்படி எந்த சிந்தனையும் இல்லாம ஜெகத் வியாபாரங்களை எல்லாம் ஏற்கனவே சங்கல்பித்து எல்லாத்தையும் இன்னொரு கொடுத்துருக்கு இந்த காலத்தை பார்த்து நியமிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த புறத்துக்கு போகும். ஏன்னா ஆழ்வாரம் தானுமாகிற அனுபவத்துக்கு இடையூர் எதுவும் வந்து ஆழ்வார் திருமேன் அனுபவிக்க புக்கவாறு செருப்பு வைத்து திருவுருதோட பூக்கிறது போல ஆகக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி இவர்கள்லாம் பாக்கிய கட்சியா நிரூபா அந்தரங்க பிரதேச பிரவேக அயோக்கியாக இருக்காக. இப்படிப்பட்ட பிரம்மருத்ராதிகளை எல்லாம் இவர்கள் வெளியே நின்று கொண்டிருக்க நீ திருவடிகள்ல திருப்பாசுகையை மிகுந்த ஆதரத்தோட மிகுந்த குரு புத்தியோடு சாத்தியரோட வேணும் அப்படின்னு வேதாந்தங்கள் பெருமாளை காட்டு. விதி சப்தம் பிரம்மாவுக்கு சப்தம் விதி சனகாத்யாஹ ஆமா விதிங்கிறது பிரம்மாவுக்கு அது ரொம்ப பிரசித்தமான சப்தம். அர்த்தோன்மேஷாதே அதிக சுபகாம் அர்த்த நித்ராநுஷங்கம்
நாபி பத்மே தவ நயனயோ நாத பஷ்யந்து சோபாம் பத்மாஜுஷ்டம் பஜது சரணம் பாதுகா லப்தவார பிரத்யாசன்னாஸ்தவ பரிஜனாஹ பத்மாஜுஷ்டம் பஜது சரணம் பாதுகா லப்தவார பாதுகா பத்மாஜுஷ்டம் சரணம் லப்தவார பஜது. பத்மாஜுஷ்டம் பத்மான பெரியவராச்சியார், பத்மாஜுஷ்டம்னா பெரியவராச்சியாரால உபச்சரிக்கப்பட்டு பெரியவராச்சியாரால இல்லையா லாலனம் பண்ணப்படுகிறதான அந்த திருவடிகள் இல்லையா. பெரிய பிராட்டியார் என்ன பண்றா, பெரிய பிராட்டியார் எப்பொழுதும் பெருமாளுடைய திருவடிகளை இல்லையா தன்னுடைய மெல்லிய திருக்கரங்களால என் பிருந்தாவன பண்டிதம் தவிரவைகி எப் தாண்டவம் சிக்ஷிதம் என் லக்ஷ்மி கரசக்கிய கரசௌக்கிய சாட்சி ஜலஜ பிரஸ்பத்தமான தீயது எத் பக்தேஷு அச்சல சலஜமதி எத் தூத்திய பிரசங்கோத்துகம் தத் விஷ்ணோகோ பரமம் பதம் வகதுன ஸ்ரீரங்கிணோ மங்களம் சுவாமி பராசர பட்டன் விஷ்ணோகோ பரமம் பதம் வகதுன ஸ்ரீரங்கிணோம் ஸ்ரீரங்கவாசிகளான் நமக்கு ரங்கநாதனுடைய தத் விஷ்ணோகோ பரமம் பதம் ரங்கினாம் அஸ்மாக்கம் ரங்கினோ மங்களம். எப்படிப்பட்ட திருவடிகள் எத் பிருந்தாவன பண்டிதம் தவிரவைகி எத் தாண்டவம் சிக்ஷிதம் அவெல்லாம் வந்து இவ்வளவு வெண்ணைக்கு இவ்வளவு ஆட விடுறான். நாதஸ்க நந்தபவனே நவநீத நாட்டியம்னு கையில் உள்ள வெண்ணை உருட்டிச்சுன்னு இந்த வெண்ணை வேணும்னா நாட்டியம் ஆடுன்ற பெருமாளும் ஒரு திருவடியை கீழே வச்சு ஒரு படியை தூக்கி ஒரு சார்ந்த திருவடியை கழிச்சு இன்னொரு தூக்கி நிபுத அந்நிய பாதம் அப்படி அந்த நாட்டியம் இவ இந்த கையில வெண்ணையை வச்சு நாட்டியம் எதுக்காக ஆட வைக்கிற பெருமாள் அப்படின்னு கேட்டா ட்ரெயின். ஏன்னா எங்க போய் இங்க கண்டு மேய்த்து பசு மேய்த்து பிருந்தாவனத்துல பிருந்தாவன நெருங்கில் முழுக்காடு என் பிருந்தாவன பண்டிதம் ததிரவை தாண்டவம் சிக்ஷிதம் இவா இவா வெண்ணையை காட்டி இந்த தயிரை காட்டி அந்த தயிர்களுடைய ஓசையை காட்டி அவனை நாட்டியம் ஆட வச்சாரு. அந்த நாட்டியமானது இவனை பிருந்தாவன பண்டிதன் ஆக்கிச்சு. என் பிருந்தாவன பண்டிதம் ததிரவைஹி எத் தாண்டவம் சிக்ஷிதம் எல் லக்ஷ்மி கரசௌக்கிய சாட்சி ஜலஜ பிரஸ்பர்தமானது. இந்த பெருமாளுடைய திருவடிகளுக்கும் இந்த பிராட்டியினுடைய திருக்கைகளுக்கும் தினமும் போட்டி பிரஸ்பர்தமான ஸ்பர்தை. எது ரொம்ப கோமளமானது எது ரொம்ப சுகுமாரமானது இது ரொம்ப மென்மை உடைத்து பிராட்டியினுடைய திருக்கைகளுடைய மென்மைக்கு மேலேயா அதுக்கு மேலே ஒரு சுகுமார பதார்த்தம் உண்டு. அந்த பிராட்டியினுடைய திருக்கைகளை கொண்டு போய் அவ்வளவு கோமனமான அவ்வளவு சுகுமாரமான அவ்வளவு மென்மையான திருக்கைகளை கொண்டே பெருமாளுடைய திருவடிகளில் வச்சா அடுத்த கணம் பெருமாளுடைய திருவிழி அப்படியே சத்தமா கண்டிஷன் வந்து போகும் பிராட்டிக்கு தெரியா ஏ அவ்வளவு பொருளாதாரம். என் பிருந்தாவன பண்டிதம் தவிரவை தாண்டவம் சிக்ஷிதம் என் லக்ஷ்மி கரசௌக்கிய சாட்சி ஜலஜ பிரஸ்பர்தமான தீயது என் பக்தேஷு அச்சல ஸ்தலஜமதி என் தூத்திய பிரசங்கோத்து. ஒரு இந்த திருவடிகளுக்கு சுவாபாவிகமா என்ன அப்படின்னு கேட்டாக்க பக்தர்களுடைய நெஞ்சில எப்போ அசையாமல் நிற்கிறது ஒரு கணகால நிலை பெயராமல் இல்லையா நிலை பெயராம் என் நெஞ்சத்து அப்படின்னு சொல்ல முடியா இல்லையா. அடியார்களுடைய நெஞ்சில இல்லையா ஒரு சிறு அசைவு கூட இல்லாமல் நிற்கக்கூடிய திருவடியானது ஏப்பா இந்த தூது போறதுக்கு யாரும் கிடைப்பாளான்னு சொன்னாக்க உடனே விட்டு கொடுக்கும் என் பக்தேஷு அச்சல சலஜம் அப்படி எது தூத்திய பிரசங்கோச்சுக்கோ. நீ தூது போறது சொல்ல வேண்டாம், தூது போறதுக்கு யாரும் ஆள் கிடைப்பாரா அப்படின்னா நான் இந்தேன்னு சொல்லிட்டு என் பக்தே சச்சல ஸ்தலஜம் அப்படி என் தூத்திய பிரசங்கோத்துவம் தத் விஷ்ணோஹோ பரமம் பதம் விஷ்ணுவனுடைய அந்த பரம பதமானது வகதுன ஸ்ரீரங்கினோ மங்களம் ஸ்ரீரங்கவாசிகளான் நமக்கு மங்களத்துக்கு எல்லாருக்கும் உண்டு. சுவாமி கூட தொண்டை மண்டல வேதியில் வாழும் மற்றவர் வாழ்க்கை நடத்தாங்க அவன் தங்களுடைய அபிமானத்தை சொல்லிக்கிறார் மாதிரி தன் விஷ்ணோ பரமம் பதம் ஸ்ரீரங்கினோ ஸ்ரீரங்கவாசிகளுக்கு தான் மங்களம்னு இருக்கணும் எல்லாருக்கும் மங்களம். அப்படி பத்மாஜுஷ்டம் சரணம் ராத்திரி பூரா
ஏகாந்தத்துல பெரிய பிராட்டியார் பெருமாளுடைய திருவடிகளை தன்னுடைய மென்மையான கைகளை கொண்டு அழகா பிடிச்சு விட்டு அதுக்கு உபச்சாரம் பண்ற. அதான் பத்மாதுத்தம் சரணம். இப்போ ராத்திரி வேளையில் பெருமாளுடைய திருவடிகளை ஏகாந்தத்துல அந்தரங்கத்துல சுசூஷ பண்றது பெரிய பிராட்டியாருடைய முறை. அது முடிஞ்ச உடனே பிரபாதம் புரிந்து விடிந்ததுனாக்க அதுக்கப்புறம் பிராட்டியினுடையதான முறை முடிந்து அதுக்கப்புறம் யாருடைய முறை பாதுகையினுடைய முறை. பெருமாள் திருவடிகளை இல்லையா பாதுகைகளை வச்சு பாதுகைகளை திருவடிகளை சாத்திண்டு அதுக்கப்புறம் பெருமாளுடைய திருவடிகளை மென்மையான ஸ்பர்சத்தோட அதுக்கு சகல விதமான உபச்சாரங்களை பண்ண வேண்டியது பாதுகையினுடைய முறை. பாதுகா லப்த வாரா இல்லையா, வாரம்னா முறை, தன்னுடைய முறையை அடைந்தவராக எப்பாட்டியாருடைய முறை முடிஞ்சு எப்போ பாதுகையினுடைய முறை ஆரம்பிக்கும், எப்ப ராத்திரி முடிந்து பொழுது விடுகிறதோ பிரபாத காலத்துல இல்லையா சிம்மாலை பொழுதுல இல்லையா பத்மாதுஷ்டம் சரணம் லப்தவாரா பாதுகா. பெரிய பிராட்டியாருடைய முறை முடிந்து தன்னுடைய முறையை தன்னுடைய வாரக்கிரமத்தை அடைந்த இல்லையா அந்த பாதுகையானவள் பஜது பஜதுன்னா அடைந்து இல்லையா சகல சுசூழ்களையும் பண்ண கிடந்து இல்லையா. நீங்க என்ன பாதுகா மாதிரியே தான் சொல்றேன், அதுக்கு காரணம் டைம் வந்துருதா என்ன இல்லையா அப்படின்னு பெருமாள் கிடையாரத்தை பார்த்தாருனா கிடையாரெல்லாம் பார்க்க வேண்டாம் இல்லையா, அதுக்கான பிரபாத சமயம் வந்துருக்கு. இதுவரையும் பத்மாஜுஷ்டம் பத சரணம் இதானின் லப்தவாரா பாதுகா பஜது. இப்போ இந்த பாதுகையான திருவடிகளை பிடிக்கிறதுக்கு இந்த பெரிய பிராட்டியாரத்துல முறை முடிந்து பாதுகையான தன்னுடைய முறையை கொண்டு திருவடிகளை பிடிக்கிறதுக்கு அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டாக்க, அந்தரங்கமாக பெரிய பிராட்டியார் திருவடியை முடிச்சு பிடிச்சு விட்டு இருக்கும்போது அவ உபச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது யாரும் எட்டி பார்க்க முடியாது. அது முடிந்தது பிரபாத சமயம் ஆயிட்டு பெரிய பிராட்டியார் புறப்பட்டு போய் பாதுகை திருவடிகளை உபச்சாரம் பண்ண ஆரம்பித்தால் பாதுகை திருவடிகளை சுசூஷ பண்ண ஆரம்பித்தால்னா அப்ப எல்லாரும் பார்க்கலாம். அது அந்தரங்கமான அவஸ்தை, இது எல்லாருக்கும் பொதுவான அவஸ்தை. இப்போ பிரத்யாசவ பரிஜனாக பிராதர ஆஸ்தான யோக்யாக பிரத்யாசன்னாக தவ பரிஜனாக உருவிலான பரிஜனங்கள் குறைக்க சர்வதேச சர்வகால சர்வாவசோஜித சர்வவிதமான கைங்கரியங்களை பண்ணுவதற்கு உன்னையே ஆசிரியத்து இல்லையா உனக்கே ஆட்பட்டவர்களான உனக்கே அறிவு செய்யக்கூடியவர்களான உன்னுடைய பரிஜனங்கள் தவ பரிஜனாக. பரிஜன சப்தத்துக்கு என்ன அர்த்தம் இல்லையா, இதர விஷயங்கள் ருச்சியற்று கைங்கரியத்தில் மட்டுமே ருச்சி உடையவர்களாக இல்லையா பகவானுக்கு சர்வ விதமான எப்பேற்பட்ட அடிமையை செய்ய வேண்டும் என்று இருக்கிற சவ பரிஜனாக. அந்த பரிஜனாக அவர்கள் பிராதராஸ்தான யோக்யாக, பிராதராஸ்தான யோக்யாகனா பிராத காலத்தில் உள்ளிருந்து செய்ய வேண்டிய கைங்கரியங்கள் இருக்கு, அந்த கைங்கரியங்கள் எல்லாம் செய்வதற்கு யோக்கியர்கள் அதுக்கான தகுதியை பெற்றவர்கள் இல்லையா. பிராதர் யோக்யாக பிராதராஸ்தான யோக்யாக ஆஸ்தானம்னா இல்லைன்னா உள்ளிருந்து பண்ணக்கூடியதான கைக்கு பெருமாள் ஆஸ்தானத்தில் இருக்கார் இல்லையா இல்லையா. பெருமாள் வெளியில் புறப்படாம இல்லையா தகுதியிலேயே இருக்கிறதுக்கு பேர் அந்த பிராத்தகா ஆஸ்தான யோக்யா. சில பேர் பிராத்தகா யோக்யா இல்லையா சாயங்கால் மத்தியானம் சாயங்கால் இல்லையா நானும் தலி பண்ணுறவங்களாம் இல்லையா அதுக்கு காய்கறி திருத்தி கொடுக்குறவங்களாம் பிராத்தர ஆஸ்தான யோக்யா. தத்துவம் தேய்க்கிறது அவங்களாம் மத்தியான ஆஸ்தான யோக்யா. விரவு கொண்டு போடுறவன் சாஞ்சாவாஸ்தான கைங்கரியம். அப்படி இவர்கள்லாம் அந்தரங்க கைங்கரியத்தை பெருமாளுக்கு பண்ணுவதற்கு அதுவும் பிராதகா உள்ளிருந்து உடனுழைந்து அணுக்க தொண்டர்களாக இருந்து கைங்கரியம் பண்ண யோகியத்தை உடையவர்களான தவ பரிஜனாக பிரத்யாசன்ன பிரத்யாசன்னாக நினைத்தோம் அவர்கள்லாம் வந்து குழுவி இருக்கிறார்கள். பிரத்யாசன்னாக தவ பரிஜனாக பிராதராஸ்தான யோக்யாக. இப்போ அவர்களுக்கெல்லாம் நன்னா மூழ்கிண்ட அப்புறம் உள்ள வந்தார்கள்னா அவர்கள் இழக்கிறார்கள் அனுபவத்தை. ஏன்
கோயில் காப்பானே, குடிகொண்டு வாழ் காப்பானே, மணிக்கடை வந்தால் திடவாய், ஆயிர சிறுமியரோவுக்கு தரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னிலே வாய் நேர்ந்தார். தூயமாய் வந்தோம் தூயிலக பாடுவான் வாயால் முன்ன முன்னம். அந்த வாசல் காப்பான் கோயில் காப்பான் இருந்தியா, இவர்கள் வார்த்தை சொல்ற மாதிரி கான்வர்சேஷனா அந்த பாசத்துக்கு வியாக்கியானம் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு பெருமாளை தூயமாய் வந்தோம் அப்படின்னா, நாங்கள் பிரயோஜனாந்தர அபேட்சை எதுவும் இல்லாமல் நான் அனன்ய பிரயோஜனர்களாக வந்தோம். வந்தீர்களா, எத்த ஓரமா இருந்தோம், பெருமாள் முடிச்சுட்ட உடனே உள்ள அனுப்புறேன், என்ன அதுக்கு நாங்கள் பிரியப்பட்டு போறோம். நாங்கள் வந்து தூயிலேயே பாடுவோம். அந்த தூயிலேயே பாடுறது நான் அனுபவம் எப்படி இருக்கோம், இந்த சிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கன் சிரிச்சிருதே எண்ணெயில் விழியாது. நன்னா பெருமாள் எழுந்து கண்ணில் நன்னா அகல விரித்து பார்க்கறதுக்கு முன்னால பெருமாள் முதல்ல அப்படி இல்லையா நித்ரிலேருந்து முடிச்சுக்கும் போது நித்ரையா தூர முத்தகான பெருமாள் அப்படி இல்லையா திருக்கண்களை மெல்ல மெல்ல திறக்கும். அது எப்படி இருக்கணும், சிங்கினி வாய் செய்தா, சிங்கினி வாய், சிங்கினிங்கிறது பசுக்களுடைய கன்று கழுத்துல கட்டுறதான ஒரு மணி இல்லையா, இப்ப ஒரு மெட்டல் கோலமா இருக்கும் நடுவில் இல்லையா, அதுக்குள்ள இருக்கிறதான மணியானது அது வழியா எப்படி தெரியுமோ அப்படி பெருமாளுடையதான ஈஷன் நிமீனிதமான மூடி இருக்கும் கொஞ்சம் அப்படி சிறு ஒரு இது திறந்திருக்கு இல்லையா, அது கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கன் சிரிச்சிருதே என்னை விழியாது. அந்த செங்கன் சிரிச்சிருதே விழிக்குவேன் இல்லையா, அந்த அனுபவம் தான் இல்லையா அந்த கைங்கரிய பிறர்களுக்கு ரொம்ப ஆண்டாள் கேட்ட மாதிரி. அதனால இந்த பிரத்யாசன்னாக தவ பிரத்யாசன்னாக பரிஜனாக பிராத ஆஸ்தான யோகியாக அவர்கள் சோபாம் பஷ்யன், அந்த உன்னுடைய நயன சோபையை உன்னுடைய திருக்கண்களுடையதான சோபவ அந்த அழகை அவர்கள் பஷ்யந்து அவர்கள் காணட்டும். அவர்கள் காண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க முதல்ல அவர்கள் உள்ள பார்க்கணும். பெரிய பெரியாட்டியார் பெருமாள் திருவடிகளை பிடிச்சு வச்சுன்னு ஏகாந்தத்தில் இருக்காங்க, அவர் வெட்டி பார்க்க முடியாது. பாதுகையானவர்கள் பெருமாள் திருவடிகளை பிடிச்சிருந்துருக்காங்க, இந்த கதவு திறந்து விடுவோம் கொஞ்சம் உள்ள எட்டி பார்க்கலாம். அவர்கள் பசியம் எட்டி பார்க்கிறவர்களுக்கு பெருமாளுடையதான திருக்கண்கள் அர்த்த நிமீதமாக அர்த்த நிர்வாக இருக்கிறதான அது எப்படி தெரியும், அர்த்த உண்மையை சாட்டு இல்லையா அர்த்த நித்ரானுசங்கா தவ நயன சோபம். அது பெருமாளுடைய அதாவது அர்த்த நித்ரா நித்ரானுசங்கான பாதி நித்ரை கண்கள் இது கண்கள் முழுக்க திறக்கல இல்லையா, அர்த்த உண்மையை சாட்டு ஆனா கண்கள் இல்லையா சிறிது திறந்திருக்கு, கொஞ்சம் திறந்தும் கொஞ்சம் மூடியும் இருக்கிறதானே இந்த அரை தூக்கத்துல கண்கள் இருக்கிற அந்த அழகு இருக்கு, அந்த அழகை பார்ப்பதை போல் அது கீழான அழகு கிடையாது. அந்த தவ நயன சோபா இந்த தவ பரிஜனாக பசியந்து உனக்கு அந்தரங்க கைங்கரிய யோகியர்களாக இருக்கிற இங்க வந்து குழுமி இருக்கிற உன்னுடைய பரிஜனங்கள் எல்லாம் உன்னுடைய அர்த்த உண்மேக அர்த்த நித்ரானுசங்கம் தவ நயன யோகோ சோபாம் பசியது. ஏ வெளிக்கட்டில் இருந்து எட்டி பார்க்கிறவர்களுக்கு உள்ள திருக்கண்கள்ல இருக்கிற அது ரொம்ப மைன்யூட்டா இருக்கும் இல்லையா, அந்த அழக அவர் எப்படி பார்க்க முடியும். இவர்களோ வெளியில் நிற்கிறார்கள் இல்லையா, உள்ளையோ இல்லையா பெருமாள் சேர்ந்திருக்கார். பெருமாள் சேர்ந்திருக்க பெருமாளுடைய திருக்கண்கள்ல இல்லையா பாதுகை திருவடியை பிடிச்ச விட பெரிய பிராட்சிய போறத பார்த்தா பாதுகுள்ள நுழையத்தை பார்த்தா சரி டியூட்டி மாறி எடுத்து இன்னும் நம்ம கொஞ்சம் எட்டி பார்க்கலாம். சரி எட்டி பார்த்தாக்க வெளியிலேருந்து எட்டி பார்க்கிறவர்களுக்கு அல்ல அந்த திருக்கண்கள் இருக்கிறதான சிறு அசைவு எப்படி தெரியும், ஈஷன் அர்த்த நித்ரா நித்ரானுசங்கமாக அர்த்த உன்மேஷத்தோடு இருக்கிறதான அந்த திருக்கண் அழகனுடைய அதை இவர்கள் எப்படி ரசிப்பார்கள் அப்படின்னு கேட்டா இல்லையா அந்த ரொம்ப எட்ட இருக்கிறதுலாம் இங்க ஒரு க்ளோஸ் சர்க்கியூட் டிவி போட்டு காமிக்கிற மாதிரி இல்லையா, அது எப்படி காணும்னா பெருமாளுடையதான வயிற்று இருக்கிற நாபி கமலம் இருக்கு இல்லையா அந்த நாபி கமலம் எல்லாத்துலேருந்து பார்த்தா தெரியும் இல்லையா, திருக்கண்களை போல அவ்வளவு சூக்ஷமாக இருக்காது. நாபி கமலமானது பெருமாள் திருநாபியிலேருந்து கமலமானது நல்லா இழுந்து நிற்கும். அந்த திருநாபி கமலம் இருக்கு இல்லையா அதை போட்டு இது எப்படி காணலாம்னு பார்த்தாக்க
அந்த அர்த்தம் இதுதான் சக்தியாக இருப்பதானே அந்த பெருமாளுடைய ரெண்டு கண்களும் திங்களும் ஆதித்தனும் விழுந்தார் போது முதல்ல பெருமாள் இந்த கண்ணால பார்த்தது. இந்த கண்ணால பார்க்கும் பொழுது அதுவும் ஈசது. அந்த கண்ணால பெருமாள் சூரியன் ஆகிற சற்றுசால பத்மத்தை பார்த்தாரா பத்மம் விரியும். திரும்பி சந்திரன் ஆகிற சற்றுசால பெருமாள் பார்த்தார்னா அந்த தாமரை குமிழும். இந்த தாமரைன்றதுனால மலர்ச்சி இது அர்த்தம் இருந்தாலும் சங்கம் அர்த்தம் உண்மையாக எப்படினு கேட்டாக்க அது முழுக்க படாமல் விரியாம அது லேசா கொஞ்சம் விரியும். அப்போ அர்த்த நிந்திரா அர்த்த உன்மேகமான சூரிய சற்றுசால பார்க்கிறார் அர்த்தம் அவர் பத்மமானது கொஞ்சம் முழுக்க சடக்கிற அப்படி இருந்துருக்காது. அது எப்ப விரியும் பெருமாள் முழுக்கண்ண திறந்து பார்க்கும்போது. இப்போ பெருமாளுடைய நாபியிலேருந்து பத்மம், பத்மத்தினுடைய சுபாவம் என்ன? சூரியனுடையதான இல்லையா மலர்த்தன் மேல பட்டால் இல்லையா உடனே மலரும். ஈஷத் நித்ரானுசக்தமாக அர்த்த நித்ரானுசங்கமாக சக்தமாக அர்த்த உண்மேஷத்தோடு கூடினதானே சூரியனாக கண்களால் பார்த்தால் என்னாகும் கொஞ்சம் விகசிக்கும். திரும்பியும் அர்த்த நித்ரானுசக்தமான அர்த்த உண்மேஷத்தோடைய சந்திரனாக சற்றுகால பார்த்தா என்ன பண்ணும் கொஞ்சம் புரியும். இப்போ நாபி பத்மமானது கொஞ்சம் விரிகிறதையும் கொஞ்சம் குவிகிறதையும் கொஞ்சம் விரிகிறதையும் கொஞ்சம் குவிகிறதையும் அவர்கள் எங்கே இருந்தவனாலும் பார்க்கலாம். அப்ப என்ன தெரிஞ்சிருப்பார்கள், ஆஹா பெருமாளுடைய திருக்கண்கள் அர்த்த நிர்தாரண சக்தமாகவும் அர்த்த அர்த்த உன்மேகமாகவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விரிகிறது அப்படிங்கிறது அவர்கள் அந்த நயன சோபையை நயனையோ சோபா நாபி பத்மே பசியம். அதனால உன்னுடைய நித்தியமான பரிஜனங்களுக்கு உன்னுடைய அந்தரங்க கைங்கரியத்துல பிராபர அஸ்தான யோகியர்களாக இருக்கிற உன்னுடைய பரிஜனங்கள் எல்லாம் உன்னுடையதான அர்த்த நிர்தானுசத்தமான அர்த்த உன்மேஷமாக இருக்கக்கூடிய உன்னுடைய திருக்கண்களுடையதான அந்த பிரபாத காலத்தினுடைய அழகை நீ தூய் உணர்கிறதான அழகை அந்த நயன சோபையை அவர்கள் நாபி பத்மத்தில் காணுமாறு இப்போ பெரியவிராட்டியாருக்கு டியூட்டியை முடிச்சு யா பாதுகையின் திருவடியை திருக்கைகளில் உன்னுடைய திருவடியை கொடுக்க வேண்டியது. இதுக்கு மூலமான ஒரு சுத்தி இருக்கு, அதுதான் அண்ணா எடுத்திருக்கா அதுதான் இவர் எடுத்திருக்காரு. நாம ஏகதேச கிரகணம் நாம கிரகணம் நாதமுனி சொல்லிருக்காரு அவருக்கு ரங்கநாத முனின்னு பேர். அது மாதிரி பெருமாளுக்கு ரங்கநாதனான பெருமாள் நாத அப்படின்னு சொல்லிட்டா ஹே ரங்கநாத. பெரிய பிராட்டியார் திருக்கைகளாலே பரிச்சரிய பண்ணப்படுகிறதான திருவடிகளை அவளுடைய டியூட்டி முடித்து வார கிரமத்தினாலே பாதுகைகள் இப்ப அந்த சிற்றூகை அடையட்டும். பாதுகைகள் இப்ப திருவடிகளை சிசூழ பண்றதுனால என்ன விளையப்போகிறதுன்னு கேட்டா அந்தரங்க பரிஜனை உன்னுடையதான பிராபர அஸ்தான யோகியர்களால உன்னுடைய பரிஜனங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னுடையதான அவையே விழித்து எழுகிற காலத்துல படிப்படியா விழிக்கிற காலத்துல உன்னுடையதான அர்த்த நித்ரானுசக்தமான அர்த்த உன்மேஷத்தை உடையதான உன்னுடைய நயன சோபையை உன்னுடைய நாபி பத்மத்திலே அவர்கள் காணட்டும். அதற்காக பத்மாதுஷ்டம் சரணம் சரணம் சரண சேவா இந்த லப்தவாரா லப்தவாரனா பெரிய பிராட்டியார்கள் அந்த முறையை கற்றவளாக பாதுகையானவன் உத்தரவுகளை உபசரிக்கட்டும் அப்படின்னு சுத்தி பிரார்த்திக்கிறது. உபனமதி முகூர்த்தம் தேத வித்தாந்த சித்தம் தவிக ஜலன ரக்ஷா ரங்கநாத ஸ்வயிஷா
முதுபதமதிரூடா மஞ்சுபி சிந்திதை ஸ்வைஹி உபதிஷது ஜனானாம் உத்சவாரம்ப வார்த்தாம். உபநமதி உபனம் உபனம் உபநமதினு அர்த்தம் இந்த அசீகம் நெருங்கி வந்து சேர்கிறது அர்த்தம். உபநமதி உபநமதினா ரொம்ப அருகாமையில் வந்துருக்கும், நெருங்கி வந்துருக்கும், வந்துருக்கும், நெருங்கி வந்துருக்கும். உபநதாத் அபவர்காத் சாய்க்கிறாரு, ரொம்ப நெருக்கமாக வந்து கை கையில் வந்து கிடைப்பது. அத மாதிரி இந்த இந்த முகூர்த்தம் உபநமிதம். முகூர்த்தம்னா என்ன அர்த்தம்? கால விசேஷம், சேஷ சித்தாந்த சித்தம் முகூர்த்தம். இந்த பிராத்த காலம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த பிராத்த காலம் சேஷ சித்தாந்தம். சேஷ சேஷம் சொந்த திருமணம் தாழ்வான குறிக்கிறது. சேஷ சித்தாந்தம் அப்படிங்கறதானது இல்லையா ஜோதிஷ சாஸ்திரம். சேஷ சித்தாந்த சித்தமான ஜோதிஷம் என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய கைங்கரிய ரூபமாகிற அவ்வளோ கர்மாக்களை அனுப்பிப்பதற்கான காலத்தை நிர்ணயம் பண்றதுதான் ஜோதிஷம். அதாவது பொண்ணு கேப்ப கல்யாணம், பையனுக்கு எப்ப உத்தியோகம், அதெல்லாம் ஜோதிஷம் இல்ல இல்ல, அதெல்லாம் பின்னால் வந்து பொண்ணு சொல்லிட்டு. ஜோதிஷம் வேதாங்கம், வேதத்தினுடைய ஆறு அங்கங்கள்ல சிக்ஷா வியாகரணம் நிருப்தம் சந்தசு ஜோதிஷம் கல்பசூத்திரம்னு இவைகள் வேத அங்கங்கள். இவைகள்லாம் வேதத்தினுடைய அத்தியனத்துக்கும் அர்த்த ஜானத்துக்கும் அனுஷ்டானத்துக்கும் உபயுக்தமானவை. இதை தவிர வேற எதுவும் அதான் சுவாமி வேதத்தை அர்த்தம் அனுஷ்டானம், வேதத்தினுடைய அத்தியனம், வேதத்தினுடைய அர்த்த ஜானம், வேதார்த்தத்துடைய அனுஷ்டானம், அத்தியன அனுஷ்டான அர்த்த ஜானங்கள் இவைகளுக்கு உபயுக்தம் இந்த ஆறு அங்கங்கள். அதனால ஜோதிஷம் அங்கம் எதுக்கு ஏற்பட்டது அப்படின்னு கேட்டா, வேதத்தை விகிதமான கர்மாக்களுடைய அனுஷ்டானத்துக்கான காலத்தை நிர்ணயிப்பதற்கு. இதான் சேஷதித்தாந்தம். ஜோதிஷ சாஸ்திரத்துக்கு பிரவர்த்தகர் திருமணம் தாழ்வான், அவர்களிடம் கேட்டு பிரவர்த்தித்தவர் நாரதர். சரித்திருந்தேனாக தாராகண போர் விரித்துரைத்த வெண்ணாகத்து உண்மைன்னு அதனால இதான் சேஷ சித்தாந்த சித்தம். பகவத் கைங்கரிய ரூபமான வைதிக கர்மானுஷ்டானங்களுக்கு காலத்தை நிர்ணயித்து கொடுக்கக்கூடியதான சேஷ சித்தாந்தம் சொல்லப்பட்ட திருவரந்தாழ்வானால பிரவர்த்திக்கப்பட்ட அந்த சாஸ்திர நியத்தமான பிராத்த காலமானது, அந்த முகூர்த்த விசேஷமானது, அந்த பிராம்ம முகூர்த்தமானது உபநதம். உபநபதி முகூர்த்தம் தேச சித்தாந்த சித்தம் தஸ்மாதீக சரண ரக்ஷா ரங்கநாதத்வயைஷா. ஆகினாலே ரங்கநாதா தஸ்மாத்து ஆகினாலே, எதனால எதனால எஸ்மாத்து சேஷ சித்தாந்த சித்தம் முகூர்த்தம் பிராம முகூர்த்தம் உபநமதி தஸ்மாத்து இக இந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலே சரண ரக்ஷா அப்படின்னாக்க திருவடிகளுக்கு ரக்ஷையா பாதரட்சையாக இருக்கக்கூடிய ஏகா பாதுகா ரங்கநாத துவயா பார்யா, உன்னாலே இப்ப இந்த பாதுகையானது திருவடிகள்ல தரிக்கப்பட வேண்டும். மிருதுபத மதிரூடா மஞ்சுபி சிஞ்சிக்கை மிருதுபதம் அதிரூடா எம்பெருமானுடையதான திருவடிகளால மிக மிருதுவான மிக சுகுமாரமான அந்த திருவடிகளுடைய ஸ்பர்சம் ஏற்பட்ட உடனே இந்த பாதுகையானது மிகுந்த உற்சாகத்தோட மிகுந்த பிரீத்தியோட ரொம்ப அழகான சப்தங்களை எழுப்பும். மஞ்சு சிஞ்சிதை மஞ்சுபிகி சிஞ்சிதைகி, அதுக்கு காரணம் மிருதுபதம் அறிவு அறிவுடா. திருமணம் தாழ்வானுக்கு பெருமாள் அப்படி தன்னுடைய திருவேந்த அப்படி ஸ்பர்சம் ஏற்பட்ட உடனே அப்படியே கோளரவுன்னு சொல்ல முடியாது, அவர் பணாபணி மண்டலங்களும் அப்படியே சிலிர்த்து நிற்கும். திருவேணி எங்கும் அப்படி ஒரு தேஜஸ்தானத்து பரவும். எதனால? பெருமாளுடைய திருவேணி ஸ்பர்சத்தார். அதே மாதிரி பெரிய திருவடி இருக்காரே பெருமாள், அப்படி ஏழு வாகனத்துல அவர் திருத்தோள்கள் அமர்ந்த உடனே அவருக்கு போகவே தோணாது, அப்படியே மலைச்சு நிற்கும். திருமேனியோட்டை ஸ்பர்சத்தினால் ஸ்பர்சத்தை தத்தாலும்
சாதுஜனங்கள் எல்லாம் கண்டு வாழ வேண்டும் என்றும் இடம் எந்த இடத்தை விட்டு புறப்பட உண்டாதே கிருஷி சூரியான் இருக்கும். அதெல்லாம் இந்த பெருமாள் மிருதுவான சுவாதி சுகுமாரமான திருமேனி ஸ்பர்ஷம் அதனால ஏற்படக்கூடிய அது மாதிரி இந்த பாதுகை மிருது பதம் அதிகம் கூட பெருமாளுடைய மிருதுவான பெருமாளுடைய சுகுமாரமான இல்லையா திருவடிகள்ல அப்படி ஸ்பர்ஷம் ஏற்பட்ட உடனே இல்லையா ரொம்ப அழகான மஞ்சு பிகி இல்லையா மஞ்சு மண் சிஞ்சிட்டை போய் தன்னிடத்தே இருந்து உண்டான மஞ்சு சிஞ்சிட்டமான அழகியதான கலகலகளும் ஓசை அதுக்கு ரம்யமா இருக்கக்கூடியதான அந்த ஓசை அதை கொண்டு ஜனான உற்சவ ஆரம்ப வார்த்தா உபதிசத்து பெருமாளுடைய உற்சவம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு உற்சவ ஆரம்ப வார்த்தையை பாதுகையானவள் தன்னுடையதான இந்த மஞ்சுபிகி சிஞ்சிதை செய்கி தன்னுடைய அழகான ரம்யமான துவனியினாலே ஸ்ரீரங்க வாசிகளான ஜனங்களுக்கெல்லாம் உற்சவாரம்ப வார்த்தையை உபதேசிக்கட்டும். அதுக்கு என்ன பண்ணும் அதுக்கு உன்னுடைய திருவடி ஸ்பர்சம் வேணும் அந்த ஓசையை வெளிப்படுத்தும். அதனால பாதுகையை உடனடியாக திருவடிகள் அணிந்து கொள்ள வேணும். அதுக்கான சமயம் உபரமதி முகூர்த்தம் தேச சித்தாந்த சித்தம் கவிக கரணரட்சா ரங்கநாத பிரயிஷா முதுபத மதிரூடா மஞ்சுபிகி சிந்தி செய்வைகி உபதிஷது ஜனானாம் உற்சவாரம்ப வார்த்தாம் ரங்காதீக மருத்கணஸ்ய மகுடாதே ஆம்னாய பிருந்தஸ்ய வா பத்யானீய சமர்ப்பிதா விதிமுகை வாரக்ரமாகதே பாதாம்புஜம் பாதுகா உற்சவாரம்ப வார்த்தையே போன ஸ்லோகத்தில் அறிவித்தார். இப்ப உற்சவம் ரங்காதீச ஸ்ரீரங்க கஷேத்திரத்துக்கு அதீசரான அதிபதி ஆகிற ரங்கநாதரே என்ன பண்ணுவான் கோஷ்டினா எல்லாம் பெருமாள் திரும்பி எழுதி திருவந்தி காப்பாகி எல்லாருக்கும் சட்டாரி சாதிப்பான். அதான் யாரெல்லாம் வந்து நிற்கிறா சட்டாரிக்கு நம்ம கண்ணு தெரிஞ்சு இந்த அத்தியாபகெல்லாம் நிற்கிறா நம்ம கண்ணுக்கு தெரியாம சர்வ தேவ கணங்களும் எல்லாரும் வந்து ஸ்ரீ சட்டாரிக்கு நிற்கிறா அவளுக்கு யார் சட்டார் சாரிப்பா அப்படின்னு கேட்டாக்க பிரதம புரோஹிதர் யாரு அப்படின்னு கேட்டா பிரம்மா. மகுடாது மருத்கணஸ்ய மகுடாது ஆம்னாய பிருந்தஸ்கே தேவகணங்களுடைய சிரஸ் என்ன வேதங்கள்லாம் இருக்க அந்த வேதங்களுடைய சிரஸ் இவைகள் எல்லாம் அந்த பாதுகையை சமர்ப்பித்து பிரத்யானிய சமர்ப்பிதா விதிமுகை வாரக்கிரமாதாக வாரக்கிரமாதாகதை விதிமுகை இந்த பிரம்மா எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டா இந்த உற்சவம் நடந்து முடிக்கிறதுக்குள்ள எத்தனையோ பிரம்மாக்கள் வந்திருக்கிறது வாரக்கிரம ஆகத்தை முறைப்படி அந்த முறையில உற்சவத்துல முதல் நாள் உற்சவத்திலேயே நாலு பிரம்மா மாறி இருப்பார் அதுக்குள்ள அவ்வளவு பிரம்ம கல்பங்கள் ஆயிருக்கும். வாரக்கிரம ஆகத்தை விதிமுகை அந்த பிரம்மா என்ன பண்ணுவ அன்னைக்கு யாரு பிரம்மாவா இருக்காரோ அது எந்த கல்பமோ அந்த பிரம்மா பெருமாள் ஸ்ரீசட்டாரிய அந்த பாதுகையை எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற மது மருத்துவங்களுக்கு ருத்ர இந்திராதிகளுக்கெல்லாம் சில சமர்ப்பித்து பிரத்யானிய கொண்டு வச்சுட்டார். அப்ப பாதுகை என்ன பண்ணா அதோட பெருமாள் உள்ளே ஏழுறார். உள்ளே ஏழின உடனே வாகாரோகண சம்பிருத சமபரம் இந்த வாகனங்கள் எல்லாம் ஏற்றி இறக்கி ஆயுர்வேதி ஏகாங்கள்லாம் ஏகாந்தம்லாம் சமர்ப்பித்து கட்டி அந்த சம்பிருத்தமான சிரமம் திருமாவது சிரமபரம் எதனால வாக ஆரோகண வாகனங்கள் ஏற்றி இறக்கி வாகனங்கள் ஏகாந்தங்களை சமர்ப்பித்து கட்டி கைட்ட போட்டு கட்டுறதுன்னு சொல்றாரு. திருமாவளை வாகனங்கள் இது பண்றது அதுக்கு ஏகாந்தம் ஏகாந்த சமர்ப்பிக்கிறது அப்படி ஏகாந்த சமர்ப்பணாதிகள்னால திருமாவளியிலான திருவேணிக்கு திருவடிகள் திருக்கைகளுக்கு ஏற்பட்டுதானே அந்த வழியெல்லாம் போகும்படியா
சமபரம் சம்யக்தி வினேது. அதை வினேதும்னா போக்கடிப்பதற்கு நேற்றும்னா கொண்டு விடுவதற்கு, வினேதும்னா போக்கடிப்பதற்கு. அந்த வழியை எல்லாம் அந்த சமபரத்தை எல்லாம் போக்கடிப்பதற்கு லீலாக சரணப்பிரியா சொல்வதே பாதாம்பரியம். அதுக்கு என்ன பண்ணும் அவள் லீலா அழகா லீலையான சஞ்சரண பிரியா, அப்படிப்பட்ட பாதுகையானவள் உங்களுடைய திருவடிகளை தொட்டாலே போதும். எப்படி அந்த பெருமாள் திருமேனியில 14,000 இவர் விட்டதான அஸ்திர பிரயோகங்கள் 14,000 பேர் உயிரையும் கொண்டு போச்சு. ஆனா 14,000 பேர்களை விட்ட அஸ்திரங்கள் இவர் திருமேனியில இருந்து தானே உத்தர திருமேனியில தெரிச்சுது. அத்தனை ரணத்தையும் எப்படி தன்னுடைய திருமேனியால ஒற்றி அனைத்து பெரிய பிராட்டையார் எப்படி அந்த சமத்த போக்கினாலோ அவ்வளவு கூட இந்த பாதுகையானது தன்னுடைய பெருமாளுடைய திருவடிகள் தன்னுடைய ஸ்பர்ஷத்தினாலேயே இவ்வளவு எட்டைகளையும் இவ்வளவு ஒலிகளையும் வேதனையும் போக்குது. ஆகையினாலே பாதுகை தரிசிக்கும். வாகாரோக வாகாரோகன சம்பிரத சமபரம் சமயக்கு வினேத்தும் சமா சமான அதுக்கு சட்டையான சமான பொறுமைன்னு இருந்தாங்க. சமஹாங்கிறதுக்கு இது வேற சம சப்தம். சமன்னாக்கு சட்டை அதற்கு சமர்த்தை. உற்சவ காலங்கள்ல வாகனங்கள்ல ஏற்றியும் இறக்கியும் அந்த வாகனங்கள்ல ஏகாந்தங்களால கட்டப்பட்டும் அப்படிதான் திருமேனிக்கு ஏற்பட்டதான சமபரத்தை தோற்கடிப்பதற்கு சமர்த்தையாக இருக்கக்கூடிய உன்னுடைய லீலா சஞ்சரண பிரியையாக இருக்கக்கூடிய அந்த பாதுகையானது உன் திருவடிகளை நன்றாக பரிசிக்கும்படியாக திருவடிகளில் பாதுகையை அணிந்து கொள். பாதாம்பூஜம் பாதுகா ஸ்பிருஷத்து விருத்தங்கிரமே நபூதா நியதம் விதீன அர்த்தம் விதீயமம் குறிதும் தவன்னா அடுத்தபடியா காலமர் பொறுப்பாட்டுக்கு போய் எழுந்தார். மாத்தியானி காலம் வந்துருக்கு. பெருமாளுக்கு திருமஞ்சனம் கண்டது என்ன காலம் வந்துருக்குப்போ அர்த்தம் அர்த்தம் தித்திய மந்துரித்தம் தவ அண்ணா தவ அண்ணகான உன்னுடைய பகல் பொழுதினுடைய மர்த்தம் ரெண்டாவது பாதம் ரெண்டாவது பாகம் முதல் 15 நாழிகையோட பகல்ல ஒரு பாகம் முடிஞ்சது. ரெண்டாவது பாகம் தவ அன்னஹா த்விதீயம் பாகம் 14th நாழிகை ஆரம்பிக்கிறது. 15 நாழிகை முடிஞ்சது. இது உற்சவத்துல போயிட்டு பிறப்பு காலம் புறப்பாட்டு போயிட்டு இருந்த பெருமாளுக்கு இது திருமஞ்சன காலம். விருத்தம் கிரமேண பகுதா நியூத்தம் விதீனம் பெரும்பாலும் உற்சவம் ஆரம்பிச்சு இதுவரையும் நியூத்தம் விதினா இந்த ஏதோ வாரக்கிரம ஆகதைகி விதிமுக்கையும் தாக்கா. இப்போ இந்த பெருமாள் பெருமாள் எழுந்திருந்து இங்கிருந்து புறப்பாடு கண்டு திரும்பி எழுந்தருளி இப்போ திருமஞ்சன காலத்துல இந்த பகல் பொழுது முடிஞ்சுதா, இந்த பகல் பொழுதுல பாதி முடிஞ்சுதா, அதுதான் தித்திய மர்த்தம் ஆரம்பிச்சுதா. இப்ப இதுவரையும் எத்தனை நியூத்தம் விதினாம் பகுதா விருத்தம் நியூத்தம்னா லட்சம் அயுத்தம்னா 10,000 நியூத்தம்னா லட்சம் பிரம்மாக்கள் திறந்து போயிட்டாணுவட்சித்த பரா அதிகாலையா அப்படின்னு பிரம்மாவுடைய ஒரு ஆயுஷ்காலமானது ஒரு சன அணுகாலம் போல இருக்கும். அது பரமபுரத்தில் மட்டும் இல்லை, இரங்கநாத் வீடு விட்டு அனுபவிக்கிறவாளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. என்னைக்கு இங்க வந்தோம் என்னைக்கு திரும்பி போறோம்னு தெரியாது. கனகாலம் பெருமாள் சேவிச்சா நம்ம 10 நாளைக்கு முன்னாலே இங்க வந்து பெருமாள் சேவிக்க ஆரம்பிச்சதா இருக்கு. அதனால ஆர்த்தம் கிட்டியும் அது அப்போ நீலா சக்தி பீர் உபநீங்க நிவேசியமான நீலாதேவியை கால் தப்பி நத்திராக்கி அவள் தன்னுடைய சக்திகளை கொண்டு நன்ன பெருமாளுக்கு நன்ன வாசனை பரிமள திரவியங்கள்லாம் இட்டு ஸ்நானத்துக்கு உச்சிதமான அத்தியுதமான தீர்த்தத்தை கொண்டு வச்சிருக்கான். அதுல ஸ்நானம் பிரபோ துறையதே மணிபாதுகே சுவாமி அந்த மணிபாதுகையானவர்
அவெல்லாம் தீர்த்து கொண்டு வந்து அவ அது அவ காரியம் அவ்வளவுதான். அவ தன்னை தீர்த்துன்னா விழாவி நல்ல வெளி தீர்த்தமா நல்ல பரிமளத்தோடு ஆடுபடும். இது புளியும் தான் அண்ணன் மணிபாதுவா ரங்கநாதம் துறையது ஏ சீக்கிரம் தவணும் வெளியே ஆடு இல்லையா தெரிஞ்சு அவரை துப்பரு அந்த ஸ்நானத்துல பொறித்து பண்ணுறேன். ஏன் அப்படியே வச்சு உட்காந்துருந்தாக்க தருவம் சீக்கிரமாக சொல்லி இல்லை ஒரு மனப்பாளையில உட்காந்து வச்சு இல்லை ரெண்டு சும் தானே இருந்து அதை கொட்டி சீக்கிரம் தீர்த்தமாக சொல்லிட்டு போயிடுறேன். அப்படிப்பட்ட மணிப்பாது தான் அக்ரியே தான் ஆசனாதி உச்சிதம் ஆசனாந்தரம் ரங்கநாத திருவாராதனத்துல திருமாவளி திருவாராதனம் ஸ்ரீபாஞ்சராத்திர கிரமத்துல இப்ப நாம ஆத்துல பண்ணும்போது கூட ஆன்மீகத்துல பண்ணும்போது கூட ஆசனாத்து ஆசனம் முதல்ல மந்த்ராசனம், மந்த்ராசனாத்து ஸ்தானாசனம், ஸ்தானாசனாத்து அலங்காராசனம், அலங்காராசனாத்து அந்த போஜ்யாசனம், புனர்மந்த்ராசனம்னு இப்படி அப்புறம் பரியங்காசனம், ஆசனாத்து ஆசனம் ஆசனாந்தரம். இது திருமஞ்சனத்துக்கு பிறகு உள்ளதான திருவாராதனம். ஆசனாத்து உச்சிதம் ஆசனாந்தரம், எந்த ஆசனத்திலேருந்து எந்த ஆசனாந்தரம் வேணும் இல்லை, முதல்ல அலங்காரத்திலேருந்து உச்சிதமான ஆசனாந்தரம், அதுலேருந்து ஸ்நானாசனம் தான், ஸ்நானாசனத்திலேருந்து உச்சிதமான ஆசனாந்தரம் அலங்காராசனம். அது மாதிரி அல்ல ஆசனாத்து உச்சிதம் ஆசனாந்தரம் ரங்கநாத எதி கந்து மீகத்தே இல்லையா. அதான் நான் பெருமாள் பிடிச்சிருக்க கூடாது இல்லையா, கதைச்சா இது வர்த்தத்தை. அதனால பகவான் ஈகதே நினைத்தோம், நீ விரும்புகிறாயோ ஏ பெருமாள் கேட்கிறோம் தானாசம் பரிக்கிறதுக்கு அம்மையா இது ஈகா வர்க்கத்தை தேவர் இதுக்கு திருவுள்ள உண்டானால் தேவர் எழுந்தருவனும் தப்பு. அதே மாதிரி ஆசனாத்து உச்சிதம் ஆசனாந்தரம் ரங்கநாத எதி கந்து மீகத்தை, கந்துன்னா ஹே ரங்கநாத ஆசனாத்து உச்சிதம் ஆசனாந்தரம் எதி கந்து மீகத்தே, நீ ஆசனத்திலிருந்து உச்சிதமான ஆசனாந்தரத்துக்கு செல்வதற்கு மாறுவதற்கு விரும்பினீராகில் அப்பொழுது இல்லையா சன்னத்தையன விதினா சமர்ப்பிதான். அதனால சன்னத்தையன விதினான ஆராதகன் யாரு, பிரம்மோதவெல்லாம் பிரம்மாபண்ட உற்சவம் தான், பிரம்மாபண்ட ஆராதனம் தான். அதனால அந்த பிரம்மாவானதான் சன்னத்தையன நன்னா சேவித்து நன்னா வணங்கி தாழ்ந்த சிரத்தோடைய கூட அந்த பிரம்மாவினால் கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்பட்டதான அந்த பாதுகையை தப்பிரசாதம் அதிரோதம், தப்பிரசாதம்னா மனசுல மிகுந்த மகிழ்ச்சியோட நீ அந்த பாதுகையை திருவடிகள்ல சீகரிக்க வேணும். ஆசனாது உச்சிதமாசனாந்தரம் ரங்கநாத எதி கந்து நீகதே. இந்த தசகம் பூரா சுவாமி பரமபத விஷயம் ஒன்று கூட கிடையாது இல்லையா, ஸ்ரீராஜ் விஷயம் வந்தோம், எல்லாம் ரங்கநாதனுடையதான அவருடைய நித்தியாராதன் நித்திய உற்சவ கிரமங்களை கொண்டுதான் இத்தனையும் காட்டு. ஆசனாத்து உச்சிதமாசனாந்தரம் ரங்கநாத எதிகம் துணிகதே தன்னதேன விதினா சமர்ப்பிதாம் எப்பிரசாதம் அதிரோக சப்பிரசாதம் அதிரோக பாதுகாம் இது நிகமவந்தி வச்சசா சமயே சமயே கிரகீத சங்கேதா அபிசரதி ரங்கநாதா பிரதிபத போகாய பாதுகே பவதி. இதோட கொட்டேஷன் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஸ்லோகத்துல கொட்டேஷன் மாதிரி அந்த வேதாந்தங்களாகிற வந்தி வைத்தாதிகர்கள் என்ன சொன்னார்கள் அப்படின்னு ரெண்டாவது ஸ்லோகத்தாருக்கு ஒன்பதாவது ஸ்லோகம் வரும், அப்ப ஆரம்பித்த கொட்டேஷன் மாதிரி முடிஞ்சு போச்சு. இதி நிகமவந்தி வச்சசா இல்லையா, இப்படிப்பட்ட வேதங்களாகிற வந்தி வச்சசா இல்லையா, இப்படி வேதங்களாகிற வந்தி வைத்தாதிக்கர்கள் இப்படி வேதங்களாகிற சுதி பாடுகிறவர்களும் சுப்பிரபாதம் பாடுகிறவர்களும் ஆகிற இந்த வேதங்கள் இருக்கே இந்த நிகம வந்தி வச்சசா சமயே சமயே கிருஷீத சங்கேதா யாரு ரங்கநாதா
ரங்கநாதா, இந்த நிகம வந்தி வட்டஸ்துகளாலே, இந்த வார்த்தைகளாலே சமய சமயம் அவ்வப்பொழுது இல்லையா கிரகீத சங்கேதம், சங்கேதம்னா என்ன அர்த்தம் இல்லையா, இந்த அடுத்தபடியா என்ன செய்யணும், அடுத்தபடியா என்ன செய்யணும் அப்படிங்கிறதான சங்கேதமானது இல்லையா, அது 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 அதை எதிர்த்து வந்து கிரகிக்கிறான் இந்த நிகம வந்தி வச்சதான். சமய சமயம் அவ்வப்பொழுது செய்ய வேண்டிய காரியங்களில இந்த நிகம வந்தி வச்சதா, இந்த வேதங்களாகிற வந்தி வைத்தாலிகளுடைய கணங்களாலே இல்லையா செத்த செத்த மந்த புத்தி, அதனால அப்பப்ப யாரும் சொல்லிட்டே இருக்கணும் இல்லையா, இதே மாதிரி பண்ணு இதே மாதிரி பண்ணு, அதனால எப்பவும் இல்லையா செத்த நித்ரையா தூர முக்தகான்னு சொல்ல முடியாது, எப்பவும் அதிகமா தூங்குறபடியினால டக் டக்குன்னு மனசுல தானா புரியாது. ஆனால் நிகம வந்து இது நீங்க நிகம வந்து வச்சதா சமய சமய கிரகீத சங்கேதா ரங்கநாதா இல்லையா, அது என்ன பண்றான் பதிபத போகாய பாதுக்கியம் பவத்தியும் அபிசரதி. பதிபத போகாய என்ன அர்த்தம், ஓரொரு அடிவைப்பிலே இல்லையா திருப்பாடு கண்டு உள்ளுமா இல்ல ஆசாந்து உள்ளுமா வேற பக்தர்களுக்கு சேவை சாதிக்கணுமா, பிரதிபத பிரதிபதம் என்ன அர்த்தம் இல்லையா, அடிக்க ஒவ்வொரு அடியிலையும் இல்லையா அவனுடையதான போகத்தை அனுபவிப்பதற்கு ரங்கநாதா பாம் அபிசரதி. ரங்கநாத பாம் அபிசரத்தின்னா இல்லையா உன்னை எப்பொழுதும் விரும்பி நெருங்கி வருகிறார் இல்லையா, சுயம் அபிசரத்தின்னு சொன்னோம் இல்லையா, இல்லையா இந்த மின்னடை படவார்கள் இல்லையா எவ்வளவுதான் பராமரிசனா தூக்கிகளும் நீ வேண்டாம் போது சொன்னாலும் கூட இல்லையா இல்ல நான் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த சுயம் அபிசரத்தின்னா தானே விரும்பி உன்னை பாதுகே பிரதிபத போகாய துவாம் அபிசரத்தி ரங்கநாதன். அதுக்கு இந்த வந்தி நிகம வந்திகள் எல்லாம் அவைகள் சமய சமய அவனுக்கு அறிவுறுத்தி அவன் பிரதிபத போகாய உன்னை அபிசரணம் பண்ணும்படியாக இந்த நிகம வந்தி வட்டத்துகள் இப்படி உள்ளன. இந்த வேதங்களாகிற இந்த வந்தி வைத்தாளிக்கர்கள் எல்லாம் அவனுக்கு சமய சமய ஒரு அடியிலையும் ஒரு ஒரு காரியத்திலையும் அவன் செய்ய வேண்டியது அவனுக்கு உணர்த்தி அவன் பிரதிபதி பிரதிபத போகத்துக்கு உன்னை எப்பொழுதும் பிரீத்தியோடு ஆசிரியிக்கும்படியாக யா இவைகள் அமைகின்றன அப்படின்னு இதுதான் வந்தி வைத்தாளிக பற்றியினுடைய காரணம். இது இதாகிய ரெண்டு காரணத்தால் விசாரணை பண்ணேன், ஒன்னும் இது முழுவதும் வேற எதுவும் கலக்காத ரங்கநாதனுடைய அச்சா விஷயம், ரெண்டாவது இதுல சுவாமி உதாகரிச்சிருக்கிறது எல்லாம் வேதங்கள் பண்ணக்கூடியதான தோற்றத்தை சுவாமி அனுவாதம் பண்றேன் வார்த்தையினால, மூணாவது என்னன்னு கேட்டா நல்லா பிரசித்தமான பத்திகள் அநேகம் இருக்கும், கொஞ்சம் கேட்டவாளுக்கு கூட அது தெரியும் இல்லையா இப்படி ஒரு பத்தி இருக்கான்னு கூட வைத்தாளிக்க பத்தி ஒரு பத்தியா இருக்குன்னு கேட்பேன். அதனால இது பாது அதாவது இந்த 18 கருவா உள்ளதான பாரதத்தை எங்க தொட்டாலும் ரசம் மாதிரி, இந்த கரும்ப எந்த கனவு தொட்டாலும் ரசம் மாதிரி, இந்த பாதுகாத ரசத்துல பிரசித்தமா இருக்கட்டும் அப்பிரசித்தமாக இருக்கும் எல்லா இடத்தையும் சுவாமி ஜெயசிங்கனுடைய இந்த அத்தியுதமான இந்த அவருடைய கவிதா சாமர்த்தியமும் அவருடையதான அச்சிந்தியமான பகவத் பக்தியும் எல்லாம் பாதுகாத்த ரசம் பூரா